Hare Krishna, Suresh Prabhu. ஹரே நம்ம கிருஷ்ணா மாதாஜி. Hare வர Krishna Prabhu. நிறைய நாள் வர முடியாம போயிடுது. பரவாயில்ல பிரபு. தேங்க்ஸ் பிரபு. இன்னைக்கு வந்திருக்கீங்க இல்லையா? கண்டினியூ பண்ணுங்க. நம்ம இன்னிலேருந்து லெவல் 2 கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம் பிரபு. லெவல் அது 2 அது உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுமா மாதாஜி? இல்ல இப்படியே ப்ரொசீட் பண்றோம் பிரபு. நீங்களாம் சரி, ரெகுலரா வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ சரிங்க அப்படியே ப்ரொசீட் பண்றோம். சரிங்க ஓகேங்களா? மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ வார்ம் வெல்கம் டு லெவல் 2 செஷன். அண்ட் கங்க்ராச்சுலேஷன் டு எவ்ரிவன். நீங்க எல்லாரும் லெவல் 1 வெற்றிகரமா முடிச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஸோ நம்ம இன்னைக்கு பகவானுடைய ஆஹ், ஆசீர்வாதம் வேண்டி, குருவுடைய ஆசீர்வாதம் வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது இன்னைக்கு அத்தியாயத்தோடைய பகுதியை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி எல்லாரும் நம்ம பிரணத்திய பாராயணம் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरये नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयम् भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकीं शृण्वता स्वकथः कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तैः सौहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। எல்லாரும் இப்போ ஒரு ஒரு மூணு ஹரே முறை கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா குணசுந்தரி மாதாஜி. இப்ப எல்லாரும் ஒரு 5 முறை மகா மந்திரம் சொல்லலாம். எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. हरे कृष्णा कृष्णा கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா हरे कृष्णा கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே
Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ நீங்க எல்லாரும் இன்னைக்கு வந்து 2ஆம் நிலைக்கு வெற்றிகரமா நுழையிறீங்க. உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே. இதெல்லாம் எதனால ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் டெம்பிள் இஸ்கான் மங்களூர் இருக்கு. அவர் அந்த டெம்பிளோடைய பிரசிடென்ட் நம்மளுடைய இஸ் டிவைன் கிரேஸ் நாமநிஷ்ட பிரபு அவருடைய கருணையினாலையும் நம்மளுக்கு இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இல்லையா? நமக்கு எல்லாரும் இந்த ஒன்னா சேர்ந்து இந்த பகவத்கீதையை படிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவருக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இத்தனை நாள் நம்பிக்கையோட உற்சாகத்தோட எங்களோட பயணம் பண்ணிருக்கீங்க. உங்க பயணத்தை கண்டினியூ பண்றீங்க. அதற்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம பகவத்கீதை உண்மை உருவில் இல்லையா, அந்த புக்கை தான் நம்ம படிக்கணும். ஏன் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்டரி இருக்கு. ஏன் இதுன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறத இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. அதனாலதான் பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் இல்லையா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆச்சாரியார் நம்மளுடைய பிரபுபாதா வந்து பார்த்தீங்கன்னா டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா அவர் தான் இந்த இஸ்கானுடைய ஸ்தாபக ஆச்சாரியர். அவர் இதுல வந்து எதையுமே கூட்டவும் செய்யல, குறைக்கவும் செய்யல, இருக்கிறபடி கொடுத்திருக்கார். ஓகேங்களா. சோ சங்கிலி தொடர் மூலமா அங்கீகரிக்கப்பட்ட குரு சீடர் பரம்பரை மூலமா வந்திருக்கிறவரு நமக்கு இந்த பகவத்கீதை கொடுத்திருக்காரு. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும். ஓகே. இவர் தான் நம்மளுடைய சிக்ஷா குரு, எல்லாருக்குமே சிக்ஷா குரு. நான் இப்ப இல்லைன்னு நினைக்காதீங்க. நான் எழுதியிருக்க புத்தகம் மூலமா நான் உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா. ஸோ எல்லாரும் புக்கை வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கிந்திய நாடுகள்ல வந்து அவர் ஃபர்ஸ்ட் போயிட்டு அங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை 1966 ஜூலை மாசம் வந்து ஸ்தாபனம் பண்றார். அங்கதான் வந்து இஸ்கான் சொல்லிட்டு அந்த இதை வந்து ஸ்தாபனம் பண்றார். அப்போ வந்து ஒரு டிஸ்கஷன் வருது. அவர் பார்த்தீங்கன்னா காட் கான்சியஸ்னஸ் அப்படியெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. எந்த ஒரு வார்த்தையும் யூஸ் பண்ணல. ஏன்னா இன்டர்நேஷனல் சொல்லிட்டு கிருஷ்ண கான்சியஸ்னஸ் கொடுத்திருக்காரு இல்லையா. இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இல்லையா. இதுல காட் கான்சியஸ்னஸ், லார்ட் கான்சியஸ்னஸ் நல்லா டிஸ்கஸ் வந்துச்சு. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா தீர்க்கமா இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் தெளிவா கொடுத்துட்டாரு. ஏன்னா காடு லார்டுன்னு ஏதாவது வார்த்தை வச்ச எப்படியோ அர்த்தங்கள் போகும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, கிருஷ்ண கான்சியஸ்னஸ் தெளிவா அவரு வச்சுட்டார். ஏன் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் 1ல படிச்சிருக்கோம். கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் தோற்றுவிக்கிறாரு, படைக்கிறாரு, அழிக்கவும் செய்யறாரு இல்லையா. இங்க இருந்தது எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றது நமக்கு தெரியும். அதனால அந்த தத்துவத்தை எல்லாருக்கும் நம்ம கையில வந்து நமக்கும் எல்லாருக்கும் கிருஷ்ணரை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரு கிருஷ்ண கான்சியஸ்னஸ், கிருஷ்ண உணர்வுன்னு சொல்லிட்டு இயக்கத்தை வந்து அகில உலக கிருஷ்ண இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சார் இல்லையா. அதுக்கு அடுத்தது 1970 சான் பிரான்சிஸ்கோல வந்து பாத்தீங்கன்னா ரத யாத்திரை பண்றார். இது வந்து பாத்தீங்கன்னா அவரு தன்னுடைய 5 வயசுல இருக்கும்போது இந்த பிக்சர் பாருங்களேன். இங்க வந்து ஒரு சின்ன பசங்க எல்லாம் சேர்ந்து ரத யாத்திரை பண்றாங்க. அந்த ரதத்துக்குள்ள நல்லா பாத்தீங்கன்னா ஜெகநாத் பலதேவ் சுபத்ரா தெரியுறாங்க. ஓகேங்களா. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ரதத்துக்குள்ள கொஞ்சம் பாத்தீங்கன்னா ஜெகநாத் பலதேவ் சுபத்ரா தெரியுறாங்க. அவருடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பையனை வந்து இந்த முக்கியமான கோயில்களுக்கு விழாக்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு இருந்தார். அது மாதிரி அவர் வந்து ரத யாத்திரை கூட்டிட்டு போனாரு. அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டையும் அது மாதிரி ரத யாத்திரை பண்ணணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி 5 வயசுல பண்ணார். ஓகேவா. சின்னதா பண்ணாரு. அது வந்து பாத்தீங்கன்னா 1970 வந்து ரொம்ப பிரம்மாண்டமா பண்றார். ஓகேங்களா. சோ பிரம்மாண்டமா எங்க பண்ணாரு, சான் பிரான்சிஸ்கோல போய் பண்றார் இல்லையா. அதனோட புகைப்படம் தான் இது. ஓகேங்களா. ஸோ எவ்வளோ ஒரு சிறப்பு இல்லையா.
கிருஷ்ணர்னா என்னன்னே தெரியாது. நம்ம ஊர்ல பார்த்தே தெருவுக்கு தெருக்கு முக்கையில கோயில் இருக்கும். ஏதோ ஒரு பிள்ளையார் கோயிலாவது இருக்கும். ஊருக்கு ஊருக்கு ஒரு ஒரு வில்லேஜ்ல பார்த்தீங்கன்னா, வேணுகோபால், கிருஷ்ணான்னு ஏதோ ஒரு கோயில் இருக்கும் இல்லையா? ஒண்ணுமே தெரியாத இடத்துல போயிட்டு கடவுள பத்தி அங்க போயிட்டு பிரம்மாண்டமா ரத யாத்திரை பண்ணாரு. ஓகே. ஸோ ஒரு சுருக்கமா அவருடைய வாழ்க்கை வரலாற பார்த்துக்கலாம். ஓகே. ஸோ அவருடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அ ஒரு துணி வியாபாரி. அவர் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, ஹோம் மேக்கர். ஓகே. ரஜினின்னு பேரு. அவங்க அப்பா பெயர் மோகன். ஆம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில பிறந்தாரு. அதனால வைஷ்ணவருடைய கலாச்சாரத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது காலையில எழணும். அதிகாலையில எழுந்து சூரியன உதிக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு, பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்றதுல வந்து அவர் வந்து என்னைக்கே தவறாம இருந்துட்டு இருந்தார். ஓகேவா? அ அப்புறம் இந்த குழந்தைங்கள வந்து ரொம்ப நல்லா கனிவா பார்த்துக்கிட்டார். ஓகே. ஸோ ஒரு சாதாரண துணி வியாபாரியா இருந்தா கூட, அவருக்கு மத்தியானம் வரையும் இந்த பூஜை, புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு, மத்தியானத்துக்கு பிறகு தான் கடைக்கு போய் திறப்பார். ஓகே. துணி கடை வச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் அந்த சாயங்காலம் ஆனா வந்துடுவார். ஓகே. வியாபாரம் வந்து அவ்வளோ அளவுக்கு பெரிய பிரம்மாண்டமா இல்ல. இருந்தாலும் குடும்பத்த மெயின்டெயின் பண்ற அளவுக்கு போயிட்டே இருந்துச்சு. ஓகே. அந்த அ துணி கடை க்ளோஸ் பண்ணும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, கொஞ்சம் சாதம், உணவுப் பொருட்கள்லாம் அங்கங்க வச்சுட்டு வருவார். அது ஏன்னா, அந்த எலிகள் வரும் இல்லையா? அதுக்கோசம் சாப்பாடு வச்சுட்டு வருவார். ஸோ இதுலருந்து என்ன தெரியுது, அவர் வேற ஒரு உயிரினங்களுக்கும் கருணையா இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஒரு வைஷ்ணவருக்கு இருக்கக்கூடிய எல்லா குணாதிசயங்களும் அவர் அப்பா கிட்ட இருந்துச்சு. ஓகே. மோகன் டே கிட்ட. அப்புறம் வந்து தன் பிள்ளை வந்து நல்ல ஒரு பக்தனா வரணும்னு சொல்லிட்டு, அவர் இயற்கையாவே அவங்க வீட்டு நெறைய ஆ துறவிகள எல்லாரையும் கூட்டிட்டு வருவார். ஓகேங்களா? துறவிகள கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு விருந்தோம்பல்லாம் பண்ணுவாரு. பண்ணிட்டு கடைசியா என்ன சொல்லுவாருன்னா, என் பையன வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. ராதாராணியோட பக்தனா இருக்கட்டும்னு சொல்லிட்டு, என் பையன வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்க. ஓகேங்களா? ஸோ அவரு ஸ்கூல் படிச்சாரு. ஓகே. ஆரம்ப காலத்துல ஸ்கூலுக்கெல்லாம் போறதுக்கு ரொம்ப அடம் பண்ணுவார். அப்புறம் அதுக்குன்னு ஒரு ஆள வச்சிருப்பாங்க அவங்க. ஓகேவா? அந்த ஆள தான் வந்து எடுத்துட்டு போய் கூட்டிட்டு போயிட்டு ஸ்கூல்ல விடுவாங்க. அப்புறம் ஸ்கூல்ல நல்லா படிச்சாரு. காலேஜுக்கு போனாரு. காலேஜுக்கு போம்போது, அவங்க காலேஜ்ல வந்து நேதாஜி இருக்காரு இல்லையா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவர் தான் வந்து அவருடைய சீனியர். ஓகே. அந்த காலத்துல வந்து அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, சுதந்திர போராட்டம் நடந்துட்டு இருந்த காலம். மகாத்மா காந்தின்னா இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, பகவத்கீதை எல்லாம் சொல்லிக் குடுத்துருக்காரு சின்ன வயசுலயே. அப்புறம் நம்ம பசங்கள வந்து இந்த பாட்டு கிளாஸ்க்கெல்லாம் அனுப்பிச்சு விடுவோம் இல்லையா? அவரு என்ன பண்ணாரு, என்னுடைய பையன் வந்து பக்தனா வரணும் இல்லையா? அப்ப அந்த இசைக்கருவிகள்லாம் வந்து வாசிக்க கத்துக்கணும்னு சொல்லிட்டு, கத்தாலா, மிருதங்கம்லாம் கத்துக் குடுக்குறவங்க கத்துக் குடுக்கறதுக்கு அனுப்புறாரு. ஓகேங்களா? ஆம். இந்த காலேஜ் டைம்ல போனோனே அவருக்கு ஒரு ஆசை. என்னன்னா, மகாத்மா காந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா, அவர் பகவத்கீதை படிக்கிறாரு, நாட்டுக்கோசம் போராடுறாரு. தன்னுடைய சீனியர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா, போராட்டத்துக்கு நாட்டுக்கோசம் போராடுறாரு. இவங்களோட சேர்ந்துட்டு நானும் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஓகேங்களா? அவங்க அம்மாக்கு என்ன ஆசைன்னா, தன் பையன வந்து மேற்கிந்திய நாடுகள்ல போயிட்டு வக்கீலுக்கு படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. இவங்க அப்பாக்கு என்னன்னா, மேற்கிந்திய நாடுகளுக்கு போனா, அவன் வந்து தேவையில்லாத பழக்கங்கள் எல்லாம் கத்துக்கிட்டா, அது வந்து வாழ்க்கைக்கு நஷ்டமாகும் இல்லையா? காசு வேணும்னா வரும் கை நெறைய. பட் கலாச்சாரம் எல்லாம் போயிட்டுச்சுன்னா, அவனுக்கு வந்து ஆம் ஆ சீர்கெட்டுடுவான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரு எண்ணம். ஓகேயா? அதனால அவரு எங்கேயும் அனுப்ப மாட்டார். ஃபாரின் கண்ட்ரிக்கெல்லாம் போயிட்டு நீ படிக்க வேண்டிய அவசியம் இல்ல. இங்கேயே படிப்பான்னு அப்படின்னு சொல்லுவார். ஓகேவா? ஸோ இங்கேயே படிப்பாரு. நல்ல இங்கிலீஷ்ல எக்ஸ்பர்ட்டா இருப்பார். அந்த காலத்துல பிரிட்டிஷ் அவங்க இருந்ததுனால, அவர் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சாரு. நல்லா படிச்சாரு. ஆம் பட்டத்த வாங்கல. ஓகேவா? டிகிரி அவங்க கையில வாங்கல. அதுக்கு அடுத்தது வெளிய வராரு. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கல்லூரி வாழ்க்கையில இருக்கும்போது, ஒரு நண்பன் வந்து கூப்பிடுறாரு. இது மாரி அ அவங்க அப்பா, அம்மா இட்ட பெயர் வந்து அபய். ஓகேவா? பிரபுபாதாவுடைய அப்பா, அம்மா இட்ட பெயர் அபய். அப்புறமா தான் அவருக்கு அந்த தீட்சை எல்லாம் பெற்ற பிறகு பெயர் வந்து மாறுது. ஓகே. ஆம். இது மாரி ஒரு ஆச்சாரியார் வந்திருக்காரு. அவர பார்க்கலான்னு சொல்லிட்டு. இவருக்கா பிடிக்காது. என் வீட்ல தான் வந்து எங்க அப்பா வந்து எத்தனையோ ஆசாமிகள கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டு, காசு குடுத்து எல்லாத்தையும் அனுப்பிச்சாரு. நான் அதுல சில பேரெல்லாம் வந்து பார்த்துருக்கேன். கஞ்சாலாம் குடிப்பாங்க. ஆனா சன்னியாசிகளா இருப்பாங்க. அதனால அவருக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஒப்பீனியன் இல்ல.
பட் இருந்தாலும் ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணி அந்த நண்பன் வந்து, "வா நீ நினைக்கிற மாதிரி இல்ல. நீ வா, நீ வான்னு" அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா கூட்டிட்டு போவார். நீங்க 2வது பிக்சர்ல பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அ இந்த மலர் மாலை அணிவிச்சுட்டு, காவி துணி போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா? அவர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி. இந்த இடத்துல ஒயிட் அண்ட் ஒயிட் ஃபுல் ஹேண்ட் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க. அம் 2 தொடை மேல 2 கைய வச்சுட்டு, அவர் தான் நம்மளுடைய பிரபுபாதா. ஓகேங்களா? அவர வந்து பார்க்குறார். நீங்கலாம் வயசுல இருக்கீங்க. இங்கிலீஷ் நல்லா பேசுறீங்க. நீங்க ஏன் பகவத்கீதைய பிரச்சாரம் பண்ணக்கூடாது? மேற்கிந்திய நாட்டுக்குள்ள போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்க. டைம் கிடைக்கும்போது புக்க வந்து பிரிண்ட் அவுட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. இவரு வந்து 2 இன்ஸ்ட்ரக்ஷன் தான் குடுப்பாரு. ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து எப்பவுமே எந்த ஒரு வாதத்திலும் ஆ தோத்ததே இல்ல பிரபுபாதா. ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா, தன்கிட்ட குருவோட கிட்ட பேசி, அவரால வந்து ஜெயிக்க முடியல. இருந்தாலும் அவருக்கு வந்து அன்னைக்கு நைட் எல்லாம் வந்து மனசு சந்தோஷமா இருந்துச்சு. யூசுவலா நம்ம யார்கிட்டயாவது வாதம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு வந்து மனசு வந்து தோத்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு மாரி கஷ்டமா இருக்கும், அவமானமா இருக்கும். ஆனா அன்னைக்கு வந்து ரொம்ப அமைதியா, சந்தோஷமா இருந்துச்சு இவரோட மனசு. அதனால அவர் வந்து என்ன பண்றாரு, அப்பயே வந்து மானசீகமா அவர வந்து ஏத்துக்கிறாரு குருவா. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இவங்களோட சந்திப்புலாம் ரொம்ப குறைந்த டைம் தான் ஆச்சு. நெறைய ஆ நெறைய நாள் ஒண்ணா இருந்தாங்க அப்படிலாம் இல்ல. ஓகே. கொஞ்ச நாள் தான் அப்பப்ப மீட் பண்ணாங்க. அதுல வந்து அவர் குடுக்குற கட்டளைகள வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு பின்பற்றார். ஓகேவா? ஸோ இது எப்ப மீட் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, 1922ல கொல்கத்தால வந்து மீட் பண்றார். மீட் பண்ணி அதுக்கு பிறகு ஒரு பக்தி ப்ராசஸ் ஆயிட்டுருக்காரு. 1934ல வந்து இவருக்கு தீட்சை குடுக்குறார். ஓகேவா? பிரபுபாதாக்கு 33வது 1933ல வந்து தீட்சை நடக்குது. அப்புறம் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா, எவ்ளோ அளவுக்கு அ பிரச்சாரம் பண்றார். அவர் வந்து ஒரு பார்மசூட்டிகல்ஸ் கம்பெனிய சொந்தமா வச்சுட்டு இருந்தாரு. அந்த பார்மசூட்டிகல் கம்பெனிஸ் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்ல பையன். அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா பார்த்துக்கிட்டார். சின்ன வயசுலலாம் இவருக்கு கச்சோரின்னா ரொம்ப பிடிக்கும். சமோசா, கச்சோரி, பூரி இதெல்லாம் பிடிக்கும். அவங்க அம்மா ஒரு நாள் வந்து இது சின்ன வயசு கத. ஒரு நாள் வந்து திட்டுறாங்க. "ஏய் போடா! என்னாலலாம் செஞ்சு குடுக்க முடியாதுன்னு" அப்படின்னு சொல்லிட்டு. அவரு வந்து அழுதுட்டு முகம் தூக்கிட்டு வச்சுப்பார். அப்போ ஏன் பையன் இப்படி இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அந்த நைட்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த நைட்ல வந்து அந்த கச்சோரிய செஞ்சு குடுப்பார். ஓகேங்களா? அப்புறம் கடைக்கு போவாரு. அந்த தெரு கடையிலலாம் போயிட்டு கச்சோரி வித்துப்பாரு. வித்துட்டு இருப்பாங்க. அங்க போவாங்க. இவரு எடுப்பாரு. காசு குடுத்துட்டு, அவரு பார்க்குறாரா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு, இன்னொன்னு கையில எடுத்து வச்சுப்பாரு. இன்னொரு கையில எடுத்து வச்சுப்பாரு. ஆனா கடைக்காரன் இத பார்த்துட்டே இருப்பாரு. அவருக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும். ஓகேங்களா? அது மாரிலாம் இருந்தவர் தான். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு முறை டிசென்ட்ரி ஆயிருக்கும். உடம்பு சரியில்லாம இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பூரி, இந்த கச்சோரி அவருக்கு சாப்பிட்டா சரியாயிடும். ஓகே. அது மாதிரி அவரோடது. ஓகே ஈட்டிங் ஹேபிட்ஸ். இவரு வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிறகு ஆ சம்பாரிக்கிறாரு. பிரயாக்ராஜ்ல வந்து அந்த பார்மசி கம்பெனில வச்சுட்டு சம்பாரிக்கிறாரு. பிசினஸ் ரொம்ப நல்லா சம்பாரிக்கிறாரு. அதுக்கடுத்து பிசினஸ் லாஸ் ஆகுது. சிறு தொழில் பண்றாரு. அதுலயும் கொஞ்சம் லாஸ் ஆகுது. சரி இதெல்லாம் கடவுளோட விருப்பம்னு நெனைக்கிறாரு. இவரு என்னத்துக்கோசரம் சம்பாரிக்கிறாருன்னா, நான் எப்படியாவது சம்பாரிச்சு நல்லா இதாவது கிட்ட இருக்க ஆர்கனைசேஷனுக்கு உதவணும்னு சொல்லிட்டு நெனைப்பார். என்னோட குருவோடைய டிசைர நான் வந்து அ ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? அ அப்பயும் வந்து வரக்கூடிய சாதுக்களுக்கு, அந்த கிட்ட இருக்க டெம்பிள்க்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். ஓகே. அப்புறமா வந்து இவரு என்ன பண்றாரு, பேக் டூ காட் எட்ன்னு சொல்லிட்டு ஒரு மாதாந்திர நாள் நாளிதழ வந்து வெளியிடுறார். இவரு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட காசு இல்ல இல்லையா? வேலையெல்லாம் முடிச்சுட்டாரு. விட்டுட்டார். ஒரு ஸ்டேஜ்ல டெல்லிக்கு வராரு. பேக் டூ காட் ஹெட்ன்ற ஒரு மேகசைன வந்து ஸ்டார்ட் பண்றார். அது வந்து பார்த்தீங்கன்னா, அவரே தான் எழுதணும். அவரே தான் பிரிண்டிங் மிஷினுக்கு எடுத்துட்டு போய் குடுக்கணும். அவர் தான் ப்ரூஃப் ரீடிங் பண்ணணும். அவர் தான் பிரிண்ட் எடுத்துட்டு, அது எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ ரொம்ப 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 கஷ்டப்பட்டார். அப்போ ஒரு டீ கடையில வந்து இந்த பேம்ப்ளெட்ஸ் நோட்டீஸ வந்து வைக்கும்போது, அந்த டீ கடைக்காரர் சொல்லுவாரு, "ஏன் ஐயா இது மாரி இந்த பேப்பர்ல குடுத்தா அது எங்கேயா காத்துக்கெல்லாம் போயிடும், பறந்துடும், கிழிஞ்சு போயிடும் இல்லையா? நீங்க அதுக்கு பதில் ஒரு புக்க மாத்தலாம் இல்லையான்னு" அப்படின்னு சொன்னாரு. ஓகேவா? யாரு? ஒரு சாதாரண டீ கடைக்காரன். சரி நீ என்ன சொல்றது? நான் என்ன செய்றதுன்னு அப்படியெல்லாம் இல்ல அவரு. அவரு என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, சரி நீ சொல்றது நல்ல ஐடியான்னு சொல்லிட்டு அத வந்து கம்பைல் பண்றார். ஓகேவா? அந்த நாளிதழ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு புக்கா வந்து கன்வெர்ட் பண்ணி விடுறார். ஓகே. மேகசினா வெளிய விடுறார்.
ஓகே. அது மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு யார்கிட்டயும் ஒரு நல்ல விஷயம் இருந்துச்சுன்னா அவர் டக்குன்னு அதை ஏத்துக்கிறாருன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து போறதுக்கு கூட காசு இல்ல அவருக்கு. ஓகே. ஸோ ஆ. இப்போ வீடெல்லாம் விட்டுட்டு கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டாரு இல்லையா? கல்யாணம், குழந்தை எல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது தன்னுடைய மனைவிக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுவாரு. கிருஷ்ண உணர்வு குடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அந்த அம்மா அதுக்கெல்லாம் பிடிக்காத அம்மா அந்த அம்மாக்கு. அவரு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பகவத்கீதை சான்ஸ்கிரிட்ல இருக்கிறது எல்லாத்தையும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருப்பார். பேப்பர்ல எழுதி வச்சிருப்பார். அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வறுமையின் காரணமா அந்த பேப்பர் எல்லாம் வந்து இந்த நம்ம தெருவுல எல்லாம் வந்து அந்த பேப்பர் வாங்குறதுக்கு ஒருத்தன் வருவான் இல்லையா? அவனுக்கு போட்டுட்டு, அதுல வர்ற காசுல வந்து டீ பன்னு வாங்கி சாப்பிட்டுடுவாங்க. இந்த அந்த டீ குடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, போதை பழக்கம். ஓகேங்களா? அதாவது நம்ம 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்றோம் இல்லைங்களா? அதாவது மாமிசம் உண்ணுதல், மீட் ஈட்டிங், கேம்பிளிங், சூதாடுதல், இன்டாக்சிகேஷன் மது அருந்துதல். அதாவது பொருட்களுக்கு சில பொருட்களுக்கு அடிமையா இருக்குது. நம்ம நம்ம நெனச்சுட்டு இருக்கோம், சாராயம், கள்ளு குடிக்கிறது தான் தப்புன்னு சொல்லிட்டு கஞ்சா போடுறதுன்னு. ஆனா டீ, காஃபி கூட வேதங்கள் வந்து ஆ இன்டாக்சிகேஷன் சொல்லிட்டு சொல்றாங்க. அது நம்ம வந்து அ கொ விடுறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு அடுத்தது கேம்பிங், இல்லிசிட் செக்ஸ் தேவையில்லாத தகாத உறவுகள். இந்த 4 விதிகள வந்து ஒருத்தன் வந்து பின்பற்றணும். பிளஸ் 16 மாலைகள் வந்து நம்ம ஜெபம் பண்ணணும். இது வந்து நமக்கு பேசிக் அடிப்படை வந்து ரூல்ஸ் இங்க. ஓகேவா? இவரு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க மனைவி கிட்ட சொல்றாங்க. எவ்வளோ பேசுறாங்க. அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசியா வர்றாரு. வந்து விருந்தாவனத்துல ராதா தாமோதர டெம்பிள்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஓகேவா? அங்க வந்து தான் அவர் வந்து தன்னுடைய பிரச்சாரத்த வந்து ஆரம்பிக்கிறார். ஓகேவா? ராதா தாமோதர டெம்பிள். ஓகே. ஸோ இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அவர் கையில காசு கூட இல்ல. அ அதாவது மேலை நாட்டுக்கு என்னோட குரு சொல்லிட்டாரு. நான் போயிட்டு பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு. இங்க பார்க்குறீங்க இல்லையா கப்பலு? இது வந்து ஒரு ச ஸ் ஸ் ஹரே கிருஷ்ணா. சரக்கு கப்பல். ஓகேவா? கார்கோ ஷிப். அதுல போறாரு. ஓகேங்களா? சரக்கு கப்பல்ன்னா சரக்கு தான் போகும். ஆனா இவருக்கு வந்து காசு இல்லாததுனால, அந்த சுமதி முராஜி குப்தான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க கிட்ட உடைய ஒரு ரெக்கமெண்டேஷன் மூலமா இந்த கப்பல்ல போவார். ஓகேவா? இந்த பயணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 நாளோ, 30 நாளோ நடக்குது. அப்ப இவருக்கோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா 70 வயசு. ஓகே. இந்த ஜலதுதான்ற கப்பல்ல போறாரு. அங்க பார்த்தீங்கன்னா, ஒரே ஃப்ரிட்ஜ் தான் இருக்குது. அங்க அந்த கேப்டன் ஷிப் எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அவங்களும் அதே ஃப்ரிட்ஜ்ல மாமிச பொருட்கள் வச்சுக்கிறாங்க. இவரும் அதே ஃப்ரிட்ஜ்ல வந்து இவருடைய உணவு பொருட்கள வச்சுக்கிறாங்க. ஓகே. பயணம் நீண்ட நாள் பயணம், வயசா இருக்கு. அந்த டிராவல் பண்றதுனால அவருக்கு சிக்னஸ் வருது. சில பேருக்கு இந்த பஸ்ஸுலலாம் போனா வாந்தி வரும் இல்லையா? அது மாரி இந்த கடல் பயணம் பண்ணும்போது அவருக்கு உடம்பு சரியில்லாம போகுது. வாந்தி, தலை சுற்றல் அதெல்லாம் நடக்குது. அது இல்லாம 2 முறை அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது. ஓகேவா? ஸோ அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன தெரியும்? நான் என்ன பண்ண போறேன்னே எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு, கிருஷ்ணர நோக்கி பிரார்த்தனை பண்றார். ஓகேங்களா? அப்ப கிருஷ்ணர் சொல்றார், "நான் உன் கூட இருந்து உன்ன வழி நடத்துறேன்னு" சொல்லிட்டு. ஓகே. ஸோ அப்படி தன்னுடைய பயணத்த அங்க போய் ஆ போறார். அங்க போய் இறங்குனோனே எந்த பக்கம் போணும்னு கூட அவருக்கு தெரியறதே இல்ல. ஓகே. ஸோ சான் பிரான்சிஸ்கோல வந்து பார்த்தீங்கன்னா, இப்புக்கள் நடுவுல வந்து இந்த இடத்துல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்த சொல்றார். இது சான் பிரான்சிஸ்கோல நடக்குது. அதுக்கு அடுத்து வந்து முக்கியமா இங்க ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் நடக்குது. யுகேல போறார். யுகேல போயிட்டு அதாவது லண்டன்ல போயிட்டு அங்க ஜார்ஜ் ஹாரிசன் ஒருத்தர் இருக்கார். அவரு இங்க ஒருத்தர் தலை இப்பி போல கருப்பு ஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா? இவரு ஜார்ஜ் ஹாரிசன்னு. இவரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறந்த பாடகர். இவரு வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்த பாடுறாரு. அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. பிபிசில எல்லாம் வருது. ஓகேவா? ஒரு மாச கணக்குல அது வந்து ரொம்ப பிரபலமா ஹிட் ஆகுது அவருக்கு. ஓகேவா? ஸோ இது மாதிரி அவரு வந்து பார்த்தீங்கன்னா, பார்க்ல வந்து உட்கார்ந்துட்டு இங்க இருக்கு பாருங்க. டாம்ஸ்கன் ஸ்கொயர் பூங்காவுல உட்கார்ந்துட்டு மத்தியானம் 2 மணிலேருந்து 5 மணி வரை தொடர்ந்து 3 மணி நேரம் வந்து நாம சங்கீர்த்தனம் பண்றார். ஓகே. ஹரே கிருஷ்ணா பஜன வந்து மாஸ்கோல பண்றாரு இது. ஓகேங்களா? அதுக்கு பிறகு அங்க என்ன ஆகும்னா, அங்க ஒரு முக்கியமான விஷயம்னா, அவங்களுக்கு வந்து இசைன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. இந்த இசை சத்தம் எல்லாம் கேட்டுட்டு அவங்க ஜனங்க என்ன பண்ணாரு, பார்க்ல தானே பண்ணாரு. அப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஜாயின் ஆகி வந்து உட்காருவாங்க. ஓகே. அப்படிதான் அவர் வந்து தன்னுடைய பிரச்சாரத்த ஹரே கிருஷ்ணா. ஆ இப்படி ஆரம்பிக்கிறார். ஓகே. ஸோ அப்புறம் வந்து நெறைய புத்தகங்கள சான்ஸ்கிரிட்ல இருக்கிற புத்தகங்கள் எல்லாத்தையும் மொழிபெயர்ப்பு பண்ணி வச்சிருக்காரு. ஓகேவா? இதெல்லாம் அவரு கஷ்டப்பட்டு பண்ணாரு. நம்ம வந்து என்ன பண்ணணும்? அத கரெக்ட்டா யூஸ் பண்ணிக்கணும். நீங்களும் கிட்ட இருக்க இஸ்கானுக்கு போயிட்டு பகவத்கீதை வாங்கிக்கோங்க. ஸ்ரீமத் பாகவதம் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம டெம்பிள்ல ஆன்லைன்ல கூட ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ நமக்கோசம் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காரு. நம்ம கண்டிப்பா இந்த புத்தகங்கள நம்ம வந்து படிக்கவே செய்யணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒரு 65லேருந்து 77 வருஷம் வரையும் பார்த்தீங்கன்னா, 12 முறை இந்த உலகத்த சுத்தி வந்திருக்கார். ஓகேங்களா? 25 நாடுகளுக்கு போயிட்டு நாம சங்கீர்த்தன குடுத்திருக்காரு. 108 கோயில்கள வந்து பிரதிஷ்டாபனம் பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட 70, 80 புக்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். 70க்கும் மேற்பட்ட புக்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். டியூரேஷன் என்ன? 65லேருந்து 77. அதாவது 12 வருஷம் தானே இருக்கு. இல்லையா? நம்பலாம் ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு வந்தா என்ன பண்ணுவோம்? ஐயோ! நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன், டயர்டா இருக்குது, தூங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூங்குறோம். ஆமாவா? இல்லையா? இல்லையா? ஆனா அவர் அந்த தள்ளாத வயசுல வேற கண்ட்ரிக்குலாம் போகும்போது நமக்கும் அங்கேயும் டைம் வித்தியாசம் இருக்கும். இல்லையா? அந்த டைம் லாக் எல்லாம் பார்க்க மாட்டாரு. ஆ டைம் லாக் எல்லாம் ஒண்ணும் பார்க்காம, அங்க டக்குன்னு 4 மணின்னா டக்குன்னு எழுந்து அவர் என்ன பண்ணணுமோ அத பண்ண ஆரம்பிச்சுருவார். நம்மளாலாம் என்ன பண்ணுவோம்? நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன், டயர்டா இருக்குதுன்னு இழுத்து போட்டு தூங்குறோம். இல்லையா? அவர் அந்த தள்ளாத வயசுலயும் அப்படி இருந்தார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தனுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம இன்னைக்கு டெம்பிளுக்கு தலைப்புக்குள்ள போலாம். ஓகே. ஸோ இது வந்து ஒரு சாதாரண ஒரு புக் இல்ல. இது வந்து ஒரு காவிய வேதம். ஓகேங்களா? இது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு குடுக்குது. இது யாராவது பண்ணியிருக்காங்கன்னா, கண்டிப்பா. நம்மளுடைய மகாத்மா காந்தி இருக்காரு இல்லையா? அவர் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா என்ன பண்ணுவாருன்னா, நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு, அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆ இந்த பகவத்கீதைய திறந்து படிப்பார். அவருக்கு வந்து அந்த பதில்கள் கிடைக்கும் அவருக்கு. இது வந்து அப்புறம் நம்ம பிரபுபாதா இருக்காரு இல்லையா? அவர் வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு மகாத்மா காந்திக்கு. இது மாதிரி நீங்க வந்து பண்ணிட்டு இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க வந்து எங்களோட இயக்கத்துல சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஓகேவா? ஆனா அவருடைய நேரம் வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் அவருக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்றதுலயும் இல்ல. அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா, இந்த அமைச்சு கொஞ்ச நாள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து சுட்டுடுறாங்க. இல்ல சுதந்திரம் கிடைச்சுச்சு. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா, ஆ அவர் யூசுவலா என்ன பண்ணுவாருன்னா, சாண்டிங் பண்ணுவாரு. ராம நாமத்த வந்து ஸ்மரணம் பண்ணுவாரு மகாத்மா காந்தி. ஆ அவருக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சதுனால இவருக்கு ஒரு லெட்டர் எழுதுவாரு. நீங்க வந்துருங்க, எங்களுடைய இயக்கத்துல வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அவர் தான் நினைக்கிறாரு, நான் எடுத்த காரியத்த வந்து முடிச்சுட்டு முடிச்சிடலாம்னு நினைப்பாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து அவரையே முடிச்சிடுறாங்க. ஓகே. ஆ ஸோ வந்து ஒரு லீடர் வந்து கிரேட் லீடரா இருக்கணும். நம்ம தேர்ந்தெடுக்கிற லீடர்ஸ் தலைவர்கள வந்து நல்ல தலைவர்களா தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா, இப்போ நம்ம ஸ்டோரியில நெறைய காவியத்துல பார்த்துருக்கோம் இல்லையா? இது யுதிஷ்ட மகாராஜா, பரீட்சித் மகாராஜா, ஆ பிரகலாதா, துருவா, ஜனக மகாராஜா இவங்கலாம் பார்த்தீங்கன்னா, நல்ல அரசர்கள். பட் வந்து பக்தனா இருந்தாங்க. அதனால மக்கள வந்து விழிப்புணர்வு குடுத்தாங்க. அதாவது பேக் டூ நம்ம வந்து எல்லாரும் கடவுள்கிட்ட வந்து திரும்பி போணுன்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க? எ இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இல்லையா? அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், ஒரு நல்ல அ லீடர வந்து தேர்ந்தெடுக்கிறது நம்மளுடைய கடமை. இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இவரு மாத்திரம் அத யூஸ் பண்ணதில்ல. ஈவன் ஐன்ஸ்டீன் நமக்கு எல்லாம் தெரியும். அவர் கிரேட் சயின்டிஸ்ட்ன்னு சொல்லிட்டு. அவரு என்ன சொல்றாருன்னா, இந்த பகவத்கீதைய படிக்கும்போது தான் தெரிஞ்சுச்சு, இந்த பிரபஞ்சம் எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும்போது, மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது. எல்லாமே மிதமிஞ்சியதா இருக்குது. இந்த பகவத்கீதை படிக்க படிக்க அவரே அப்படி சொல்றாருன்னா, நம்மலாம் எந்த மூலைக்கு? ஒரு கிரேட் பீப்பிள் சொல்றாங்கன்னா, நம்ம என்ன பண்ணணும்? ஃபாலோ பண்ணணுமா? பண்ணக்கூடாதா?
ஃபாலோ பண்ணணும் மாதாஜி. இல்லையா? ஏன்னா நம்ம வந்து அது ஒரு சாதாரண ஸ்டோரி புக்கோ நாவலோன்னு நினைக்க கூடாது. இட்ஸ் காவிய வேதம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இந்த இங்க இருக்கக்கூடிய பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியும் கிருஷ்ணர் வந்து இந்த ஞானத்தை வந்து பிரம்மாக்கு கொடுக்குறார் இல்லையா? பிரம்மாஜிக்கு கொடுக்குறார், பிரம்மா நாரதர் கொடுக்குறார், நாரதர் வந்து வியாசதேவர் கொடுக்குறார் இல்லையா? ஸோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் கையில இருந்து ஒருத்தருக்கு வந்து இந்த மாறி இருக்குது. ஓகே, ஸோ நம்ம பகவத்கீதை புக்கு யார் யார் வச்சிருக்கீங்களோ எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், த டிசிப்ளிக் சக்சஷன் சொல்லிட்டு இருக்கு. ஓகே, வியாசருக்கு ஆன பிறகு மத்வா, மத்வாக்கு ஆன பிறகு பத்மநாபா, அதுக்கடுத்து நிரஹரி, மாதவா, அக்ஷோபயா, ஜெயதீர்த்தா, ஞான சிந்து, தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரா, ஜெயதர்மா, புருஷோத்தமா, பிரம்மண்ய தீர்த்தா, வியாச தீர்த்தா, லக்ஷ்மிபதி, மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி. 22 வந்து பாத்தீங்கன்னா லார்ட் சைத்தன்யா அந்த குரு பரவுல வராது. 23 வந்து பாத்தீங்கன்னா ரூபா ஸ்வரூபா சனாதன கோஸ்வாமிகள். 24 வந்து ரகுநாத அண்ட் ஜீவ கோஸ்வாமி. 25வது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணதாச கவிராஜ். 26 வந்து நரோத்தம தாசா. 27வது வந்து விஸ்வநாதா. 28 ஜெகநாத் பலதேவா. 29 வந்து பக்தி வினோத்தே. 30 வந்து கௌர கிஷோரா. 31 வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். 32 நம்மளுடைய பிரபுபாதா, இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி வேதாந்த பிரபுபாதா. இப்படி வந்து மாறி வந்ததுதான் நம்ம பரம்பரை. ஓகே, கடைசியில இவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி நிறைய மக்களுக்கு வந்து இந்த ஞானத்தை கொடுத்தார். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கிலி தொடர் வந்து வந்துச்சு. ஒருத்தர் பெற்ற ஞானத்தை வந்து அதை கூட்டவும் செய்யாம கழிக்கவும் செய்யாம இருக்கிறபடியே வந்து வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாங்க. ஓகேவா? இவங்க கொடுக்க மாத்திரம் செய்யல, அது அந்த வேதங்கள் படி பின்பற்றி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாங்க. 4 நியமங்களை ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கடுத்து வந்து நாம ஜபம் பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா? சோ சன்னியாச வாழ்க்கை எடுத்துட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தி வினோத் தாக்கூர், இந்த இது வந்து பிரபுபாதா கையை இப்படி சிம்மாசனத்துல உட்காந்துட்டு கையை இப்படி காமிச்சிட்டு இருக்காரு இல்லையா? அவரோட குரு பெயர் சொல்லுங்க யாருன்னு. இங்க வந்து அது அவருக்கு மேல ஒருத்தர் கரெக்ட் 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 பிரபு. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். ஓகேவா? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவர் தான் இந்த போட்டோல இருக்கார். அவருடைய குரு இவர் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த ஸ்காலர், அவ்வளவு அளவுக்கு பண்டிதர். தன்னுடைய 7வது வயசுலயே பகவத்கீதை எல்லாம் தரோவா இருப்பார். இவரோட அப்பா தான் வந்து இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க மேல நாரதர் கீழே ஒருத்தரை உட்கார வச்சிருக்காங்க இல்லையா, தெரியுது இல்லையா? அது வந்து பக்தி வினோத் தாக்கூர். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரோட அப்பா வந்து பக்தி வினோத் தாக்கூர். இவரு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆங்கிலேயர் காலத்துல தான் இருந்தாரு. அவர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சனா இருந்தார், கவர்னரா இருந்தார் பூரிக்கு. ஓகேங்களா? சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கற்றறிந்தவர், நல்ல சிறந்தவரா இருந்தாரு. அபசமுதாயங்களை எல்லாத்தையும் ஒழிச்சார். அவருடைய சிஷ்யர் தான் வந்து கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி. அவர் வந்து பாத்தீங்கன்னா படிப்பறிவு இல்லாதவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் வந்து அவ்வளவு அளவுக்கு எக்ஸ்பர்ட். அவர் பேசுற இங்கிலீஷே பிரிட்டிஷ் அவன் வந்து டிக்ஷனரி எடுத்து பார்ப்பான். அப்ப அவரோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் இங்கிலீஷ் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவர் வந்து சிங்க குருன்னு சொல்லுவாங்க. ஓகே, அவ்வளவு அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இருந்தார். ஓகே, சோ இவர் வந்து அவர் அப்பா பிரார்த்தனை பண்ணுவாங்க, எனக்கு வந்து உன்னோட விஷயத்த வந்து பிரச்சாரம் பண்ணன, எனக்கு ஒரு நல்ல குழந்தைய கொடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி பிறந்த குழந்தை தான் இவர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். ஓகேங்களா? சோ அப்ப அவர் முன்னாடி வந்து வாதம் பண்ணணும்னா கூட எல்லாரும் பயப்படுவாங்க. அப்படி போயிட்டு எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் பண்ணாரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அவர் வந்து சொன்னது என்னன்னா 64 மாலைகளை வந்து ஜபம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுடைய பிரபுபாதா என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா அதை வந்து குறைச்சு கொடுத்திருக்காரு. எத்தனை பண்ணணும்னு கொடுத்திருக்காரு சொல்லுங்க? 16 ரவுண்ட். ஓகேங்களா? சோ இது வந்து ஒரு பரந்த புத்தகம். இதெல்லாம் படிக்கணும், நல்ல டீட்டெயிலா படிக்கணும்னா நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு கிட்ட ஆகும். ஓகே, பட் நம்ம 18 நாள்ல வந்து ஒரு ஓரியன்டேஷன் தான் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? ஒரு அவுட்லைன் மாதிரி. அதனாலதான் நம்ம லெவல் 2 லெவல் 4 அதெல்லாம் இருக்கு நமக்கு. அப்பயும் நம்ம வந்து என்ன பண்ணணும்,
ஆழமா படிக்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இது வந்து கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில நடந்த ஒரு எண்ணங்களின் ஓட்டம் தான் இது இல்லையா? அதுல வந்து நம்ம பார்க்க போறோம். இது நடந்தது வந்து பாத்தீங்கன்னா குருஷேத்திரத்துல. இது நடந்து முடிஞ்சது வந்து பாத்தீங்கன்னா 45 நிமிஷத்துல வந்து நடந்துச்சு. ஓகேவா? நம்ம யோசிச்சு பாருங்க. 18 நாள் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் சில டாபிக்கா படிச்சிருக்கோம். நம்ம எவ்வளவு அளவுக்கு கவர் பண்ணிருக்கோன்றது. அவங்க பேசினது சமஸ்கிருத பாஷையில 45 நிமிஷத்துல வந்து பண்ணியிருக்காங்க. சோ இங்க பகவத்கீதையை படிக்கும் போது என்ன மனநிலை? அர்ஜுனனுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? கலக்கமும் மாயையோட இருந்துச்சு. கிருஷ்ணர் என்ன பண்ணாரு? இத புரிஞ்சுக்கிட்டு அவனுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பத்தையும் கலக்கத்தையும் வந்து என்ன பண்றாரு? நீக்கி ஆத்ம ஞானத்தை வந்து கொடுக்கிறார் இல்லையா? அப்புறம் தன்னுடைய வேலையை வந்து செய்யணும். ஒருத்தரும் அவருடைய விதிக்கப்பட்ட வேலையை, வர்ணாசிரம சங்கைப்படி விதிக்கப்பட்ட வேலைகளை கிருஷ்ண உணர்வோட செய்யணும்ன்றத வந்து நமக்கு இங்க இன்சிஸ்ட் பண்றார். அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்ல, நமக்கு எல்லாருக்கும். சோ இந்த பகவத்கீதை யார் ஃபர்ஸ்ட் கேட்டார்னு பாத்தீங்கன்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனன் கேட்டார். பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி விவஸ்வானுக்கு சொன்னார். இதுல மொத்தம் 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் 574 ஸ்லோகங்கள் சொல்றாரு. அர்ஜுனன் வந்து 84 ஸ்லோகங்களை பேசுறாரு. திருதராஷ்டிரர் 1 பேசுறாரு. சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னா 41 ஸ்லோகங்கள் வந்து பேசுறாரு. சோ அர்ஜுனனுடைய தீர்க்கமற்ற தன்மையை பார்க்க போறோம். அவர் வந்து பத்தி சொல்றார். அர்ஜுனா கிருஷ்ணரை நோக்கி சொல்றார், இந்த தேர் எடுத்துட்டு போய் 2 படைக்கு நடுவுல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உறவினர்கள் கிட்ட சண்டை போடுறது வந்து கஷ்டமா இருக்கு அர்ஜுனனுக்கு. யோசிச்சு பாருங்களேன் ஒரு நிமிஷம். ஆஹ் சண்டை போடணும்னு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டோம். அந்த இடத்துலயும் போயிட்டு எல்லாரும் நின்னுட்டாங்க. அந்த சமயத்துல வந்து நான் சண்டை போட மாட்டேன்னு சொன்னா அது நல்லாவா இருக்கும்? இல்லையா? ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு தாலி கட்டும் போது கட்ட மாட்டேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இல்லையா? சோ அந்த கன்ஃபியூஷனால அவர் சிரமப்படும் போது பேசப்பட்டதுதான் இந்த பகவத்கீதை. இதுக்கு இன்னொரு பெயர் வந்து பாத்தீங்கன்னா கீதா மகாத்மியம். சோ முதல் தலைப்பு பாத்தீங்கன்னா அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனின் கவலை இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா படைகளை வந்து நம்ம கவனிக்க போறோம். ஓகே, சோ சோ பகவான் வந்து உன்னத இருப்பிடம் வந்து எப்படி போய் போறோன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்க போலாம். கிருஷ்ணருடைய உன்னத ஆனந்தத்தின் இருப்பிடம். எல்லா ஜீவன்களும் ஆனந்தமா இருக்கிறதுக்கு இருக்கணும்னு நினைச்சு அவர்கிட்ட அடைக்கலம் எடுக்கணும். எல்லா உயிர் வாழிகளின் வந்து பாத்தீங்கன்னா பிரிக்க முடியாத அங்கம் யாருன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம தான். எல்லா உயிர் வாழினங்களுக்கிட்ட வந்து ஆத்மா இருக்கு இல்லையா? அதுதான் வந்து சனாதன தர்மம் சொல்லியிருக்குது. நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு சேவை செய்யணும். ஏன்னா நம்ம எல்லாரும் அவருடைய அங்க துணுக்கு இல்லையா? அந்த உறவை நம்ம மறந்துட்டு இங்க ஏதோ சுகபோகமா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? வேத ஞானத்தை வந்து யார்கிட்ட இருந்து பெறணும்? பகவான் கிட்ட இருந்து பெறணும். இல்ல அவருடைய பிரதிநிதியான ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து பெறணும். இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து கிட்ட வந்து அர்ஜுனன் சரணடைந்தார் இல்லையா? அது மாதிரி நம்மளும் வந்து சரணடையணும். சரணடையலாமா? ஓகே, சூப்பர். அப்ப என்ன ஆகும்? ஓகே, தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் தெளிவடைஞ்ச மாதிரி நம்மளும் தெளிவடைவோம் இல்லையா? நமக்கு அந்த ஆத்ம ஞானம் நல்லா வரும். அதுக்கு பிறகு இந்த கட்டுண்ட வாழ்க்கையில இருந்து நம்ம என்ன பண்ண முடியும்? முக்தி பெற்ற வாழ்க்கைக்கு போக முடியும். ஏன்னா இந்த ஜீவன்கள் எல்லா ஜீவன்களும் என்னதான் பெரிய பெரிய ஸ்காலரா இருந்தா கூட நமக்கு என்ன இருக்கு? கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். நம்ம கிட்ட 4 குறைபாடுகள் இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த குறைபாடுகளை வந்து நம்ம வந்து வெளியே வரணும்னா அதுக்கு வந்து குருவோட அனுகிரகத்தோட நம்ம வேதங்களை படிக்கணும் இல்லையா? சோ அப்பதான் அந்த பூரண உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த பூரண உண்மை வந்து பாத்தீங்கன்னா 3 நிலைகள்ல இருக்கு. அதாவது அருவ பிரம்மம், பரமாத்மா, பகவான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவானை தான் போய் சேரணும் இல்ல, கிருஷ்ணரை போய் சேரணும். அதுதான் வந்து உச்ச நிலை. அதுக்கு அடுத்தது வந்து எந்த ஒரு செயலும் பண்ணும்போது சச்சித் ஆனந்தம் சொல்லிட்டு நம்ம கிருஷ்ணரை சொல்றோம் இல்லைங்களா? அதாவது இந்த கிருஷ்ணரை வந்து சச்சித் ஆனந்தம் சொல்றோம். ஏன்னா சத்து சித்து ஆனந்தம், அதாவது நித்தியமானவர். ஓகே, எட்டர்னல், எல்லா ஞானமும் கொண்டவர். ஓகே, அதுக்கு அடுத்தது சாஸ்வதமா இருக்கிறவர். ஓகே, அண்ட் எல்லா விதத்திலயும் வந்து ஆனந்தமா இருக்கிறவர்.
ஓகே, அதுதான் பகவான். ஓகே, சச்சித் ஆனந்தம். அப்புறம் எங்கேயாவது நம்ம புலம்பி இருக்கிறத பாக்குறோமா? எத்தனை அசுரர்கள் வராரு, எவ்வளோடா சண்டை போடுறதுன்னு சொல்லிட்டு? இல்ல இல்லையா? கிருஷ்ண அவதாரத்துல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எல்லா அசுரர்களையும் எந்த ஆயுதங்கள் கொண்டும் சாவடிச்சதே இல்லை இல்லையா? ஃபர்ஸ்ட் கொன்ன பூத்தனாவை பாத்தீங்கன்னா பாலை உறிஞ்சிய உயிரை எடுத்துட்டார் இல்லையா? சக்கட்டாசூரன் அவனை காலில் உதைக்கிறாரு, திருநாவர்த்தனை கழுத்தை நெரிக்கிறாரு, அகாசுரனுக்கு பாத்தீங்கன்னா அவருடைய வயிற்றுக்குள்ள போய் கிழிச்சு வெளியே வராரு இல்லையா? அது மாதிரி எந்த ஒரு ஆயுதங்கள் இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்காரு? எல்லாரையும் சம்மாரம் பண்றார் இல்லையா? அது மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா அசுரர்களையும் அவர் வந்து அறியாமையை நீக்கிறதுக்கு நம்ம இந்த இந்த நாளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரே காட்சியில் வெவ்வேறு எதிர்வினைகள் என்ன பார்க்கலாம். ஸோ இங்க வந்து படை தெரியுதா? இந்த பக்கம் கௌரவர்கள் இருக்காங்க, ஒரு பக்கம் வந்து பாண்டவர் இருக்காங்க, நடுவுல ரதம் இருக்கு, ரதத்துல அர்ஜுனன் கிருஷ்ணர் இருக்காங்க இல்லையா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய மனோநிலையை பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து திருதராஷ்டிரன், நடுவில் இருக்கிறது வந்து துரியோதனன், அதுக்கு அடுத்தது வந்து அர்ஜுனன். இவங்களுடைய 3 பேருடைய மனோநிலையை பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து ஒரு ஸ்லோகம், அது என்ன சொல்றாங்கன்னா, நவவித பக்தின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். ஓகேவா? ஸ்ரவணம்னா நமக்கு தெரியும், என்ன சொல்லுங்க? கேக்குறது. கீர்த்தனம்னா கீர்த்தனம்னா நம்ம பாடுறது பகவானை பத்தி. விஷ்ணு ஸ்மரணம்னா ஸ்மரணம் எப்பவுமே நினைச்சுட்டு இருக்கணும் அவரை பத்தியே. ஹரே கிருஷ்ணா. பாத சேவனம்னா அவருடைய பாதத்துல பிரபு சரணாகதி, அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கணும், பாதத்துக்கு பாத சேவனம் பண்ணிட்டு இருக்கணும். அர்ச்சனம் அர்ச்சனம் சேம் திங். அது அவருடைய திருநாமங்களை சொல்லிட்டு அவருக்கு அர்ச்சனை பண்றது. வந்தனம் பத்தி அவரை அப்ரிஷியேட் பண்ணி அவருடைய இதுகளை இதை பத்தி பெருமைகளை பத்தி பாடுறது. வந்தனம் பண்றது. தாசியம் அடிமை, அனுமார் மாதிரி தாசியன், அடிமையா இருக்கணும் அவருக்கு. நம்ம சக்கியம்னா ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இவரு அர்ஜுனன் கிருஷ்ணன் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தார், அதே மாதிரி இருக்கணும். ஆத்ம சர்வாங்க நமஸ்காரம் பண்ண வேண்டியதான். இதுதான் எல்லாம்பான்னு சரணாகதி. ஓகே, இது வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க். நாளைக்கு ஒவ்வொரு இதுக்கும் என்ன அர்த்தம், யார் உதாரணம்ன்றத எனக்கு நீங்க சொல்லணும், சரிங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பண்றீங்களா? மாதாஜி வாய்ஸே இல்லையே மாதாஜி. பண்றேன் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. பிரபுஜி நீங்களும் பண்ணுங்க. பிரபாகரன் பிரபு, பிரகாஷ் பிரபு எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. பண்றேன் மாதாஜி. ஓகே, ஸோ இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 46 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை 4ஆ பிரிச்சிருக்காங்க. முதல்ல 11 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை வந்து பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது வந்து 12ல இருந்து 20 வரையும் மங்களங்கள் பொருந்திய கிருஷ்ணரை பத்தி பார்க்க போறோம். 21ல இருந்து 27 வரையும் பகவான் பக்தர்களை காக்கிறார். அப்புறம் வந்து வாழ்வின் துன்பங்கள் 28ல இருந்து 46 வரையும் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம 20 ஸ்லோகங்கள் முடிக்கலாம். ஸோ நமக்கு ஒரு பாடத்திட்டம் கொடுத்துருக்காங்க, என்னன்னைக்கு எதை முடிக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இது எப்போ வந்து எந்த சூழ்நிலையில உரைக்கப்பட்டதுன்ற பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற யாரு? திருதராஷ்டிரர் இல்ல, அந்த கீழே உட்கார்ந்துட்டு எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காரு, அவர் யாரு? சஞ்சயன் மாதாஜி. சூப்பர். சஞ்சயன் யாரு? கடகடன் எல்லாரும் ஆன்சர் சொல்லணும். எல்லாரும் அன்மியூட் பண்ணி வச்சுக்கோங்க. சஞ்சயன் வந்து தேரோட்டி மாதிரி மாதாஜி. திருதராஷ்டிரனோட வலதுகை அந்த மாதிரி. ஓகே, அவர் யாரு? சரி, தேரோட்டி. அவருக்கு அவர் ரொம்ப நல்ல வியாசரோட பக்தர் மாதாஜி. வியாசரோட பக்தர், சிஷ்யன் வியாசரோட சிஷ்யன். அதனாலதான் திவ்ய கண்களை கொடுத்தாரு அவரு. ஆமா,
அதனால அந்த மேல பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போர் படையில தெரியறத காமிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஓகேவா? சோ அவருக்கு அந்த ஞான திருஷ்டிய வியாசதேவர் வந்து தன்னுடைய சிஷ்யனுக்கு கொடுக்குறார். ஓகே. சோ நம்ம வீட்டுல எல்லாம் எப்படி நம்ம வந்து கேமரா எல்லாம் பிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எங்க போனாலும் நம்ம மொபைல்லயும் லேப்டாப்லயும் பாக்குறோம் இல்லையா? எங்க இருந்தாலும் அது மாதிரி இவர் என்ன பண்றாரு, இருந்த இடத்துல வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு சஞ்சயன் திருதராஷ்டருக்கு. ஓகே. So very good. Super. Mataji, Kamala Mataji. Yes, Mataji. Yes, Mataji. Okay. Dhritarashtra uvacha dharmashetre kurukshetre samaveda-yudhavah mamaka pandavaschaiva kim akurvata Sanjaya. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்ன சொல்றாரு, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் பேசுறது? திருதராஷ்டர் பேசுறாரு. யோசிச்சு பாருங்க, எத்தனையோ நல்ல கேரக்டர் இருக்காங்க, இவர் ஏன்டா பேசுறாருன்னு சொல்லிட்டு. அவர் என்னதான் மனசுல கெட்ட எண்ணம் இருந்தா கூட அவர் ஆரம்பிக்கும் போது பாருங்க, தர்ம கஷேத்ரே குருஷேத்ரே ஆரம்பிக்கும் போது தர்மங்கள் கொண்ட கஷேத்திரமான இந்த குருஷேத்திரத்தை வந்து சண்டை நடக்குது எப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கவலை. ஏன்னா அந்த வார்த்தையிலே இருக்கு, என்ன வெல்லும்? தர்மம் இருக்கிறது தான் வெல்லும். யார் பக்கம் தர்மம் இருக்கோ அவங்கதான் வெல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு. குருஷேத்திரோடைய தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து இந்த மத சடங்குகள் எல்லாம் பண்ணுவாங்க. ஓகே, ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அதனால அங்க வந்து, அதாவது நம்ம சிம்பிளா தெரிஞ்சுக்கணும்னு, நம்ம கிரிக்கெட் விளையாடுறதுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அவங்கவுங்க தாய் மண்ணுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல அவங்க விளையாடினாங்கன்னா டாஸ் போடும்போதும் சரி பாத்தீங்கன்னா அவங்கதான் வின் ஆவாங்க. அப்புறம் அந்த மேட்ச்ல அவங்கதான் வின் ஆவாங்க. நிறைய முறை அப்சர்வ் பண்ணி பாருங்க. அதே வேற நாட்டுக்கு போனா அங்க வந்து கொஞ்சம் வெற்றின்றது கொஞ்சம் சில சமயத்துல வந்து வாய்ப்புகள் கம்மியா இருக்கு இல்லையா? அதை நீங்க பார்த்திருக்கலாம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி இவருக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, தர்மக்ஷேத்திரம்னே அவருக்கு வந்து மனசுல ஒரு பயம், அவருக்கு வந்து ஒரு சந்தேகம். எப்படி நம்ம பசங்க பக்கத்துல நியாயம் தர்மம் ஒண்ணுமே இல்லையே, தர்மம்ல யார் பக்கம் இருக்குது? பாண்டவர்கள் பக்கத்துல. சூப்பர். பாண்டவர்கள் பக்கம் இருக்காங்களே. இவருக்கு தெரியும், நம்ம சின்ன வயசுல இருந்து அவங்க என்னெல்லாம் அநியாயம் பண்ணிருக்கோம். இந்த சொத்துல, தாத்தா சொத்துல 2 பேருக்கும் பங்கு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம அவங்களுக்கு எவ்வளவு கொடுமைப்படுத்தணும் இல்ல? ஏதோ கொஞ்சமா கொடுத்துட்டு இருந்தா கூட அவங்க ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டாங்க. இப்படி எல்லாம் பண்ணிருக்கோம், நம்ம பக்கம் அதர்மம் தான் இருக்கு. இங்க எங்க போய் நம்ம வந்து வின் ஆக போறோம் சொல்லிட்டு அவருக்கு ஒரு பயம். ஓகேவா? ஏன்னா அந்த இடம் வந்து வழிபாட்டுக்குரிய, ஆராதனைக்குரிய இடம். ஓகேவா? சோ தேவர்கள் கூட வருவாங்க அங்க பிரார்த்தனைகள் பண்றதுக்கு. சோ அது ஒரு புனிதமான இடம். இங்க போயிட்டு நமக்கு எங்க வந்து வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவருக்கு பெரிய கவலை. ஓகேவா? சமவேதா யுத்சவஹ மாமக பாண்டவச்சைவ கிம கூர்வத சஞ்சயா. என்னுடைய பசங்களும் பாண்டுவின் புத்திரர்களும் அங்க என்ன செஞ்சனன்னு சொல்லிட்டு கேக்குறார். இந்த கேள்வி கரெக்டா? இப்ப பாத்தீங்கன்னா இவங்க வந்து வேறு தாய் மகன், ஒரே குடும்பத்துல இருக்கிறவங்க தான் இல்லையா? அதாவது பாண்டு தன்னுடைய தம்பியோட பசங்க தான் பாண்டவர்கள் இல்லையா? பாண்டு தன்னுடைய தம்பி, அவங்களுடைய பசங்க தான் நம்ம பாண்டவர்கள் இல்லையா? சோ அவங்கள வந்து சமமா தன் பசங்க மாதிரி பார்க்கலாம். சின்ன வயசுலயே வந்து அந்த அம்மா வந்து விதவை ஆயிட்டாங்க, கஷ்டப்பட்டு குழந்தைங்களை வளர்த்தாங்க இல்லையா? இங்க பாத்தீங்கன்னா இந்த வளர்க்கும் போது நிறைய பார்ஷியாலிட்டி, நிறைய அவமானங்கள்லாம் பார்த்தாங்க. இருந்தாலும் அவங்க வந்து அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம ஒழுக்கத்தோட வளர்ந்துட்டு வந்தாங்க. சோ இவருடைய தவறான புத்தி இங்க வந்து தெரியுது, எவ்வளவு அளவுக்கு சுயநலமா இருக்காரு. என்னுடைய பசங்க, யாரும் மியூட் பண்ணிக்கோங்க, சத்தம் வருது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நானும் மியூட் பண்ணிக்கிறேன். யாரது பேக்ரவுண்ட்ல டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. சோ அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து பாண்டவர்கள் வந்து தர்மங்கள் பத்தி நிறைஞ்சிருக்குனால உங்களுக்கு எல்லா அநியாயமும் பண்ணாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து அவருக்கு பயம் வருது, டவுட் வருது. ஓகே, எங்க இருந்து நம்ம பசங்க வின் ஆக போறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, அப்ப அந்த சந்தேகத்துக்கோட அர்த்தம் என்ன? யார் வின் ஆவாங்கன்னு அர்த்தம்? தர்மவான்கள் வின் பண்ணுவாங்க. தர்மவான்களாகிய பாண்டவர்கள் வந்து வின் ஆக போறாங்கன்றது இந்த ஸ்டார்டிங் வேர்டுல இருந்தே தெரிஞ்சுக்குது. நம்ம முழுசா படிக்க வேண்டிய அவசியம் கூட இல்ல. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி.
இல்லையா? மாதாஜி. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து சண்டை வந்து கிருஷ்ணர் வந்து வைக்கிறார். அவர்தான் வந்து இந்த சண்டைக்கு தூதுவரும் போறாரு. பட் ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுது, யாரும் ஒத்துக்காததுனால துரியோதனன் என்ன சொல்றான், ஒரு ஊசி முனை அளவுக்கு மண்ணளவுக்கு கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா அர்ஜுனனுக்கு வந்து தூதுவரா கிருஷ்ணர் போறார் இல்லையா? கிருஷ்ணர் போகும்போது பாத்தீங்கன்னா அவரை வந்து கேட்குறாரு, ஒரு 5 கிராமத்தை கொடுன்னு அப்படின்னு கேட்குறாரு. கொடுக்க முடியாதுன்றாங்க. சரி 5 வீடாவது கொடுப்பான்றாரு, கொடுக்க முடியாது. சரி போட்டு எதுக்கும் உதவாத விளைநிலச்சலை கொடு, ஏதாவது அவங்க வந்து பண்ணிப்பாங்க. எதுக்குமே உதவாத ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கே எதுவுமே விளைச்சல்லாம் வராது, அதை கூட அவங்க பக்குவப்படுத்தி வாழ்ந்துப்பாங்கன்னு அப்படின்னு. அதெல்லாம் கூட கொடுக்க முடியாது, ஊசி முனையெல்லாம் இருக்கு, மண்ணு கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து ரொம்ப கோபம் வருது. அந்த இடத்துல வந்து விஸ்வரூபத்தை காமிக்கிறார். இந்த முட்டாள் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு தெரியல. ஒரு நிமிஷம் ரியலைஸ் பண்றான். ஆனா அகங்காரத்தினால அவர் வந்து அதை நம்ப மாட்டேன்றார். இவர் ஒரு கடவுள்ன்றத ரியலைஸ் பண்றாரு ஒரு நிமிஷம். பட் அதே சமயத்துல வந்து அதை நிராகரிக்கவும் செய்றார். ஓகேவா? அவர் வந்து எப்ப இந்த விஸ்வரூபத்தை காமிப்பாருன்னா, அவர் உட்காரக்கூடிய சேர் வந்து பாத்தீங்கன்னா கீழே குழி தோண்டி வச்சிருவாங்க. உட்கார்ந்தாங்கன்னா கீழே விழணுன்ற மாதிரி. ஓகேவா? அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது கிருஷ்ணர் வராரு இல்லையா? தூதுவர் வரும்போது அவரை மரியாதை பண்ணணும்னு சொல்லிட்டு பல வகையான உணவு பதார்த்தங்கள் எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருப்பாங்க. அவர் வராரு, அவர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கோசம் ஒரு மாளிகை இல்ல வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேவா? விருந்தோம்பல் பண்ணணும் இல்லையா? இவர் வந்து தற்பெருமை, என்கிட்ட இவ்ளோ இருக்குதுன்றத காமிச்சுக்கிறதுக்கோசம் இவர் இதெல்லாம் செஞ்சு வச்சிருப்பார். ஆனா அவர் என்ன பண்ணுவாரு, அங்க போமாட்டார். நீங்க வாங்க உங்களுக்கோசம் இந்த ரூம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னா அங்க போவே மாட்டார் கிருஷ்ணர். ஆனா அங்க யார் வீட்டுக்கு போறான்னு பாத்தீங்கன்னா, விதுரர் வந்து தன்னுடைய குடில கூப்பிடுவார். இது உங்களோட குடில், நீங்க வாங்கன்னு சொல்லுவார். ஓகேவா? இது என்ன சொல்றாரு, உங்களோட குடில் நீங்க வாங்கன்னு சொல்றாரு. அப்போ வந்து சந்தோஷமா அந்த குடிசைக்குள்ள போறாரு. அங்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மா வந்து ஒரு டென்ஷன் ஆயிடுது. ஆஹா நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்திருக்காரு, அவங்களுக்கெல்லாம் தெரியும் இவர் வந்து பகவான் சொல்லிட்டு. அந்த சந்தோஷத்துல கை கால் ஓடாம அந்த அம்மா என்ன பண்ணுது, பழத்தை உரிச்சு உரிச்சு பழத்தை தூக்கி போட்டுட்டு தோலை கொடுக்குது. ஓகேவா? ஸோ தோல குடுக்குது. தோல சாப்பிட்டுட்டு அவரும் வந்து எவ்வளோ சாப்பிடுவாரு? இல்லையா? அ ஆம். அதுக்கு பிறகு நிறுத்திடுறார். அப்புறமா சொல்றாரு கணவர், "என்னம்மா பண்ணிட்டு இருக்கன்னு?" சொல்லிட்டு. ஓகே. ஸோ பக்தர்கள் எத குடுத்தாலும் கடவுள் வந்து ஏத்துக்கிறாருன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லையா? ஸோ நம்ம கடவுளுக்கு முன்னாடி அன்போட, பவ்யத்தோட, ஒழுக்கத்தோட இருந்தா, நம்ம குடிலா இருந்தா கூட நம்ம வீட்டுக்கு வராருன்றத இந்த டேக் ஹோம் மெசேஜ். நம்ம சும்மா தாட் பூட் ராஜா காமிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அவரு வரமாட்டாருன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த முக்கியமா இந்த சண்டை இருக்கிறது டிசிஷன் பண்ணியிருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, எப்படி ஒரு விவசாயி வந்து தன்னுடைய விளைநிலைச்சல்ல வந்து பாத்தீங்கன்னா, தேவையில்லாத களைகளை பறிச்செடுப்பான் இல்லையா? அதுதான் வந்து இங்க கிருஷ்ணர் செய்றார். தேவையில்லாதவங்கள வந்து களை எடுக்கிறாரு கிருஷ்ணர் இந்த போர்ல. ஓகேவா? ஸோ ஏன் களை எடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த திருதராஷ்டிரன்லாம் என்ன பண்ணாங்க, துயில் விரிச்சாங்க திரௌபதிக்கு இல்லையா? திரௌபதி என்ன அண்ணி வேணும் இல்லையா? அன்னிக்கே வந்து அரசவையில வந்து பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அரச குடும்பத்துல சேர்ந்தவங்களே இந்த மாதிரி தவறா நடந்துக்கிட்டா சாதாரண குடிமக்கள் இத பார்த்துட்டு எப்படி நடந்துப்பாங்க சொல்லுங்க? அவங்களும் வந்து அவங்கள மாதிரியே நடப்பாங்க. இல்லையா? அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி இல்லையா? முன்னேறு எப்படி இருக்குதோ அப்படிதான் பின்னேறுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்கோசம் தர்மத்தை வந்து நான் காப்பாத்தணும். அதர்மம் தலை தோங்கும் போது நான் வருவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா அவரு? அதுக்கு தான் இந்த அவதாரம், இந்த லீலைகள் பண்றார். ஓகேவா? ஸோ குருஷேத்திரத்துல இது நடக்குது. ஓகே. ஸோ திருதராஷ்டிரர் என்ன நினைக்கிறாரு, நான் எனதுன்ற ஒரு மனப்பான்மை இருக்கு. அது தப்பா கரெக்டா? தவறு. எல்லாரும் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும்ப்பா மாதாஜி. ஓகே. ஸோ என்னென்ன பொருட்கள் எடுத்து நம்ம இப்போ இங்க ஒரு டிஃப்ரெண்ட் சீன் இருக்கு. கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லணும் நீங்க. நம்ம இப்போ எல்லாரும் வந்து ஜெகநாத் பூரி கோயிலுக்கு ட்ரிப்பு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 நாளைக்கு. என்னென்ன எடுத்துப்பீங்க? யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்க. துணி, ம். அவ்வளவுதான். வேற சாப்பாடு தான் அவங்களே கொடுத்துருவாங்க இல்லையா? சரி. டிராவலிங் டேக்கு வேணா ஏதோ ஒரு நாளைக்கு நம்ம சாப்பாடு சாப்பாடு எடுத்துக்கணும், துணி எடுத்துக்கிறோம், காசு எடுத்துக்கணும், தண்ணி எடுத்துக்கிறோம் துளசி மாலை, இல்லையா? துளசி ஆ, மாலை, அந்த மாதிரி ஜபமாலை. ஜப மாலை எடுத்துக்கணும்.
இதெல்லாம் எடுத்துக்கிறோம். ஓகேவா? ம், ம், இங்க இப்படி போறோம். அதே வந்து ஒரு பிக்னிக் ஸ்பாட்டுக்கு போறோம். ஓகேவா? ம். நம்ம எல்லாரும் எங்கேயாவது ஒரு பிக்னிக் ஸ்பாட் போறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம என்ன எடுத்துட்டு போவோம்? சாதம் எடுத்துட்டு போவோம். ஸ்நாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட கூட்டிட்டு என்னென்ன தேவையோ அந்த ஒரு கார்பெட்டு, விளையாடுறதுக்கு பொருள், நீந்தறதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, இல்ல இங்க போகும்போது நம்மளுடைய நம்ம ட்ரெஸ் வந்து பேண்டா இருக்கும். கோயிலுக்கு போகும்போது நம்மளுடைய ட்ரெஸ் வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் இருக்கும். இல்லையா? பெண்கள் வந்து சேலையும், ஆண்கள் வந்து வேஷ்டி சட்டையும் போட்டுப்பாங்க. இங்க வரும்போது அப்படி வருவாங்களா? பைஜாமா அது மாதிரி ஷார்ட்ஸ் போட்டுட்டு வருவாங்க. இல்லையா? இங்க வந்து நடை, உடை, பாவனை எல்லாம் மாறிடும். இல்லையா? ட்ரிப்பு போகும்போது. ஆமாவா இல்லையா? மாதாஜி. ஆமா அதுக்கு அடுத்து மாதாஜி. அதே ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா நம்ம எப்படி போவோம்? இந்த காஸ்டியூம் போட மாட்டோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பட்டு சேலை, நகை, நட்டு நிறைய போட்டுட்டு சீவி சிங்காரிச்சுக்கிட்டு போவோம். ஆமாவா? ஆமா மாதாஜி. இல்லையா? ஒரு இடம் தான் நமது உணர்வை வந்து பாதிப்புக்கு உண்டாக்குதுன்றதை நமக்கு தெரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல. ஒரு இடத்துக்கு நம்ம எப்படி போறோமோ நம்ம உணர்வுகள் வந்து மாறுதுன்றதை தெரிஞ்சுக்கலாமா? ஆமாவா இல்லையா? அது நிஜமா இல்லையா? நிஜம்தான் மாதாஜி. நிஜமா நிஜம்தான் மாதாஜி. ஒரு கோயிலுக்கு போகும்போது பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கிற இடத்துக்கு போறது ரொம்ப நல்லது மாதாஜி. கோயிலுக்கு போகும்போது ஒரு மாதிரி போறோம். ஒரு ட்ரிப்பு ஜாலியா ஒரு ட்ரிப்பு போனோம்னா அதுக்கு ஏத்த மாதிரி போறோம். அதே கல்யாணத்துக்கு போனோம்னா ஒவ்வொரு இடத்துல மாதிரி ஒவ்வொரு பிரசன்டேஷன் நமக்கு இருக்கு. இல்லையா? ஸோ அதுதான் இங்கேயும் நம்ம குருஷேத்திரம்னு சொல்றோம் இல்லையா? தர்மக்ஷேத்திரே குருஷேத்திரம். இடம் நமது உணர்வில் பாதிப்பை உண்டு செய்கிறது. ஓகேங்களா? இப்ப நம்ம பிரபு சொன்னார் பாருங்க, கோயிலுக்கு போனா அங்க வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த தாம் இதெல்லாம் பூரி கஷேத்திரன்றது வந்து தாம். தாம்னா கடவுளே வந்து வாசம் செய்யற இடம் தான் வந்து தாம். இந்த விருந்தாவனம், மாயாப்பூர் இதுக்கெல்லாம் நம்ம மஸ்ட் அட்லீஸ்ட் இந்த பிறவி எடுத்த பிறகு ஒரு முறையாவது போயிட்டு வரணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ குருஷேத்திரத்தின் மகிமைகள் வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் இன்னும் வெற்றி வழிபாட்டு ஸ்தலன்றது நமக்கு தெரியுது இல்லையா? ஃபர்ஸ்ட் வேர்டுல இருந்து தலைவர்கள் வந்து எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா நேர்மையா இருக்கணும், அதிகாரத்தை வந்து பகிர்ந்து அளிக்கணும், பொறுப்பா இருக்கணும், நன்றி உணர்வோடு இருக்கணும், செல்வாக்கு இருக்கும், தொடர்பு திறன், பச்சாதாபம், நன்றி உணர்ச்சி இந்த எல்லா பண்புகளுக்கும் யாருக்கு இருக்கணும்? ஒரு நல்ல அரசனுக்கு இருக்கணும் இல்லையா? இந்த திருதராஷ்டிரர் கூட பாத்தீங்கன்னா காலத்தின் சூழ்நிலையாலதான் அரசனான ஆனார். ஏன்னா பாண்டு வந்து இறந்து போயிட்டார் இல்லையா? பாண்டு வந்து இறந்ததுனாலதான் இவர் வந்து இல்ல. ஏன்னா பிறவி வந்து குருடா இருந்தார் இல்லையா? சோ இவருக்கு எல்லா குணாதிசைகள் இருந்துச்சான்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஓகேவா? திருதராஷ்டிரருக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் நல்லா இருக்கணும், என்னுடைய பசங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ஓகேவா? அவருடைய மனப்பான்மை. ஆனா இந்த சண்டன் வந்த பிறகு அவருக்கே ஒரு சந்தேகம் வந்துடுச்சு, எங்க இருந்து எங்க பசங்க வந்து ஜெயிக்க போறாங்கன்னு. அப்புறம் பயமும் இருந்துச்சு, பாராபட்சம். ஓகே. அவருக்கே ஒரு நம்பிக்கை, என்ன தீமை நடக்கும் என்ற நம்பிக்கை இல்லையா? அவருக்கு வந்து என் பசங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு நினைச்சார். ஒரே ஒரு விஷயம், அவர் துரியோதனுடைய வார்த்தையை கேட்காம அவங்களே வந்து நல்லா பார்த்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு எல்லாம் நடந்தே இருக்காது. ஓகேவா? தலைவர் தன் சொந்த இனத்தை அவரை போன்றவர்களே ஈர்க்கிறார். ஓகேவா? சோ இங்க பாத்தீங்கன்னா பிரபுபதா வந்து பாத்தீங்கன்னா அங்க போனார். இப்ப ஃபாரின் கண்ட்ரிக்கு நம்ம ஆள்களும் எத்தனையோ பேர் போறாங்க இல்லையா? எத்தனையோ பேர் ஆசாமிகள் போறாங்க. அவங்க போகும்போது ஒரு ட்ரெஸ்ல போவாங்க, வரும்போது எப்படி வருவாங்க சொல்லுங்க? அவங்க கலாச்சாரத்துல வருவாங்க. என்னங்க பிரபு? அவங்க கலாச்சாரத்தோட வருவாங்க மாதாஜி. அவங்க ட்ரெஸ் பண்ணிட்டு சூப்பர். வருவாங்க. கரெக்டா சொல்லிட்டீங்க. ஆனா நம்ம பிரபுபாதா போகும்போது பாத்தீங்கன்னா காவி வேஷ்டி தான் போனாரு, வரும்போது எப்படி வந்தாரு? அதே காய்கறில வருவாங்க. அதே வயசுல நிறைய பேரையும் கூட்டிட்டு வந்தாரு. ஆமாவா? அவங்க வந்து நம்ம இங்க வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றாங்க, நம்ம ஆளுங்க என்னடா நம்ம ஆளு நம்ம பண்ண வேண்டியது இவங்க பண்றாங்களேன்னு சொல்லிட்டு இல்லையா? நமக்கு எங்க மோகம் இருக்கு? மேலை நாட்டு மேல கலாச்சார மோகம் இருக்கு. அவங்க இதை சாப்பிடுறாங்க, இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, நம்மளும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லையா? பட் அவங்கள போயிட்டு இவர் வந்து என்ன பண்ணாரு, எல்லா இப்பிகளையும் அந்த பையங்க கூட பாத்தீங்கன்னா அங்க தலைமுடி பெருசா வச்சுட்டு இருப்பான், குடிச்சிட்டு ஆடை இல்லாம நிர்வாணமா தெருவுல எல்லாம் படுத்துட்டு இருந்த இடத்துல போயிட்டு இவர் என்ன பண்ணாரு, பிரச்சாரம் பண்ணி அவர்களை எல்லா இப்பிகளையும் ஹாப்பிகளா மாத்தினார். ஓகேவா? சோ சோ
அந்த மாற்றத்தை அவர்கிட்ட எடுத்துட்டு வந்தார். ஓகே, ஸோ நமது முக்கிய மதிப்புகளை மறுவரையை செய்ய பகவத்கீதை அனுமதிக்கும். ஓகேவா, இது நம் குணத்தை சீர்திருத்துவதற்கும் ஆன்மீக பாதையில் முன்னேறுவதற்கும் உதவும். ஒரு உண்மையான தலைவரிடம் ஈர்க்கப்படுவதற்கு உதவுகிறது இல்லையா. பாசாங்கு பொய்யான ஆள் இல்லை. யோசிச்சு பாருங்க, அந்த வயசுல, அந்த 70 வயசுல நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோன்றது தெரியல. ஒரு பெரிய கேள்விக்குறிதான் இல்லையா. யோசிச்சு பாருங்க, இந்த குளிருக்கே நம்ம இழுத்து போட்டுட்டு தூங்குறோம் இல்லையா. அவர் வந்து ஃபாரின் போனார் அந்த ஏஜ்ல. எப்படி இருந்திருப்பாரு. அங்க போகும்போது அவர் எடுத்துட்டு போனது வந்து கொடை, ஒரு டைப்ரைட்டிங் மிஷினு, பாகவதம் புக்கு, கொஞ்சமா துணி, ஒரு 35 ரூபாயும் ஏதோ தான் இருந்துச்சு அவர் கையில. ஓகேவா. அந்த டைப்ரைட்டர் மிஷினை கூட அந்த ஆளுங்க வந்து கொஞ்சம் பேர் திருடிட்டாங்க. ஓகேங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டார். ஓகே, அப்புறம் வந்து காசு இல்லாம இன்னும் ஒருத்தரோட ரூம் ஷேர் பண்ணிட்டு அந்த பையன் போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிருது. இவரையே தாக்கத்துக்கு வந்தாரு. உயிரை காப்பாத்திக்கணும்னு சொல்லிட்டு அவர் கஷ்டப்பட்டாரு. ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா மாடு வந்து முட்டிட்டு தெருல விழுந்துடுவார். ஓகேங்களா, நினைவே இல்லாம விழுந்துடுவாரு. ஓகே, ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டார். சாதாரணமா இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பகவத்குடைய முக்கியத்துவம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரால் தான் நமக்கு இன்னைக்கு வந்து இந்த பகவத்கீதா உண்மை உருவில் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அவர் வந்து நம்ம கிட்ட வந்து குருவா இருந்து நம்மளை வழி காட்டுறாரு. கண்டிப்பா அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அனுகிரகத்துல நமக்கு ஒரு சிக்ஷா குரு கொடுத்துருக்காரு. நம்ம அவர் ரூல்ஸ் ரெகுலேஷன் சொல்றதை ஃபாலோ பண்ண நம்ம தீட்சையும் கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து முன்னேறணும். நம்ம தீட்சை பெறுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், 4 நியமங்கள் ஃபாலோ பண்ணணும், 16 மாலைகள் வந்து நம்ம ஜபம் பண்ணணும். ஓகேங்களா, இப்படி நம்ம வந்து பண்ணிட்டே இருந்தோம். ஒரு ஸ்டேஜில் நமக்கு வந்து என்ன, நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாமநேஸ்வர் தாஸ் பிரபு வந்து நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணுவார். ஓகேங்களா, நம்மளுடைய தமிழ் டீம் லீடர் இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம இது சில விஷயங்கள்லாம் சப்மிட் பண்ணணும். அப்படி வந்து நடக்கும் ப்ராசஸ். ஓகேவா. ஸோ அப்படிதான் நம்ம உண்மையான குருவோட கிட்ட வந்து அசோசியேஷன் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. நம்ம குரு மூலியமா தான் நம்ம கடவுளை கிருஷ்ணரை போக முடியும். நான் குருவை பைபாஸ் பண்றேன்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஓகே, அவர் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எனக்கு சேவை செய்யறதை விட என்னுடைய சேவகனுக்கு சேவை செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்றாரு. தாசானுக்கு தாசனா இருக்கணும், அதுதான். ஓகே, ஏன்னா அவன் எனக்கோசம் வேலை செய்யறான், நீ அவனுக்கு சேவை செய்யன்னு சொல்றார். ஓகேவா. சோ பகவத் தர்மம், தர்மத்தை நிலைநாட்டுதல், சிறந்த கிருஷ்ணர் வந்து இங்க ஒரு நம்ம தோட்டக்காரனா இருக்கார். தோட்டக்காரன் என்ன பண்ணுவாரு, செடி எல்லாம் விளைச்சல் நல்லா வரணும்னு சொல்லிட்டு அங்க தேவையில்லாத செடிகளை வந்து கட் பண்றாரு இல்லையா. அது மாதிரி இந்த யுத்தத்துல வந்து தேவையில்லாத கெட்டவர்களை வந்து என்ன பண்றாரு, எல்லாரையும் சம்மாரம் பண்றாரு கிருஷ்ணர். ஓகேவா. ஓகே, ஸோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நெல் பயிர் வந்து யுதிஷ்டர் பாண்டவர்கள் மாதிரி அரசன் தர்மவானான யுதிஷ்டர் கிட்ட அரச கொடுக்கணும், துரியோதன் கிட்ட கொடுக்க கூடாது. ஓகேவா. அவன் ஏன்னா ஒரு பெரிய கலை, ஒரு கலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நிறைய வந்துடும். அதனால அது வேரோட எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்றார். மாதாஜி செகண்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. சஞ்சய் உவாச்ச திருஷ்ட்வா து பாண்டவானீகம் துரியோதனஸ்ததா ஆச்சார்யம் உபசங்கம்ய ராஜா வசனம் அப்ரவீத். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து சஞ்சயன் பேசுறது இது மாதிரி துரியோதன் வந்து பாண்டவர்கள்லாம் வந்து அணிவகுத்து இருந்ததெல்லாம் காட்சியை பார்த்துட்டு தன்னுடைய ஆச்சாரியான துரோணாச்சாரியர் கிட்ட போய் பேசுறார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா துரியோதனனுக்கு ஒரு பயம். அவன் வந்து பாத்தீங்கன்னா அரசனே ஆகல, அவன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அளவுக்கு தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறான், தான் ஒரு அரசன்ற மாதிரி. ரொம்ப ராஜதந்திரமானவன் துரியோதனன். ஓகே, அவர்கிட்ட போய் பேசுற, பாருங்க நீங்க வளர்த்த பசங்க வந்து எப்படி வந்து நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னன்னா குத்தி விடுறது. என்னன்னா நீங்க ஏதோ ஒரு பாசமா என் பேர பசங்கன்னு சொல்லிட்டு சண்டை போடாம இருக்க போறீங்களோ சொல்லிட்டு இவருக்கு ஒரு பயம் வேற. ஓகேவா, துரியோதனுக்கு ஒரு பயம். அதனால துரோணாச்சாரியர் கிட்ட வந்து நீங்க எவ்வளவு அளவுக்கு வளர்த்தீங்க அந்த பசங்க எல்லாம், பாருங்க உங்களுக்கு எதிர்க்கா வந்து எவ்வளவு அளவுக்கு வந்து நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. சோ இவருக்கு வந்து பொறாமை, அப்புறம் அகங்காரம்.
தற்பெருமை இவர்கிட்ட, நம்ம கிட்ட இவ்வளோ அளவுக்கு படை இருக்கு, 11 அக்ஷகோணிகள் நம்ம பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தற்பெருமை. அவங்கள காட்டிலும் நம்ம கிட்ட வந்து மிலிட்ரி ஃபோர்ஸ் நல்லா இருக்கு. அவங்கள காட்டிலும் பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு. இப்ப துரோணாச்சாரியா, பீஷ்ம பிதாமகா எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் இல்லையா, அவங்க எல்லாம் நம்ம கிட்ட இருக்காங்க. அதனால அவருக்கு என்ன பாத்தீங்கன்னா நம்ம ஆளுங்க தான் வெற்றி அடைவாங்க, நம்ம பக்கம் தான் வெற்றி வரும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு தற்பெருமை இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவருக்குள்ள ஒரு பயம் இருக்கு. ஓகேவா? துரியோதன் கையில. ஓகே. சோ நம்ம வாழ்வுல வந்து நம்ம சில பேரை வந்து சந்திக்கிறோம் இல்லையா, சில எதிர்மறையானவர்களால் சூழ்ந்து இருக்கிறோம். அவர்களால் நாம் எவ்வளவு பாதிக்கப்படுகிறோம் என்பதை நாம் சேர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகேவா? சோ சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல 2 விஷயங்கள் தெரியுது. ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சோகமா இருக்காங்க இல்லையா. சோ நம்ம யாரோட இருக்கிறோமோ அந்த உணர்வு நமக்கு வந்து பாதிப்பு இருக்கும் இல்லையா. நேற்று அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் பிரபு சொன்னார் இல்லையா. அது மாதிரிதான் நம்ம உணர்வுகள் வந்து நம்ம யாரோட இருக்கிறோன்றத சேர்த்த மாதிரிதான் நம்ம பாதிப்பு இருக்கும். அதனாலதான் வந்து நம்ம வேதங்கள் என்ன சொல்றாங்க, சாது சங்கா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பக்தர்களோட அசோசியேஷன், அதாவது இந்த பக்தர்களுடைய அசோசியேஷனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ். ஒரு சின்ன இன்சிடென்ட்ஸ். நாரதர் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கும்போது சாது சங்கத்துடைய மகிமையை வந்து சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ வந்து நீ போயிட்டு ஒரு புழு பிறந்திருக்கு, நீ போய் அதுகிட்ட கேளுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அந்த புழு என்ன ஆகுது, இவர் நாரதர் போய் கேள்வி கேட்டோன்னே அந்த புழு வந்து இறந்து போயிடுது. ஸோ அதுக்கு அடுத்தது ஒரு பசு வந்து கண்ணுக்குட்டி போட்டிருக்குது, அந்த கண்ணுக்குட்டி கிட்ட போய் கேளுங்க, சாது சங்கத்துடைய மகிமையை பத்தி சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த கண்ணுக்குட்டி இறந்து போயிடுது. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது வந்து கிருஷ்ணர் கிட்ட மறுபடியும் வரார் நாரதர், இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு. இல்ல ஒரு இளவரசன் ஒரு ராஜா கிட்ட வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அவங்க கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இல்ல நான் போகமாட்டேன், நீ யார் போனாலும் கேள்வி கேட்டு அவங்க இறந்துடுறாங்க, நான் போகமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராஜாக்கே வந்து பல காலமா குழந்தை இல்லாம இப்பதான் வந்து அவன் ஏதோ தவம் பண்ணி இப்பதான் குழந்தை பிறந்து இருக்குது, நான் போகமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இல்ல நீ போய் கேளன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சரி, இவர் வந்து கடவுள் சொல்றத வந்து மீறா மதிக்காம இருக்க முடியாது இல்லையா. அதனால போயிட்டு அந்த இளவரசன் கிட்ட போயிட்டு அந்த பிறந்த குட்டி குழந்தை கிட்ட போய் கேக்குறாங்க அந்த இளவரசன் கிட்ட, சாது சங்கத்துடைய மகிமை என்னன்னு நீங்க கேட்டதுனால, உங்ககிட்ட ஒரு நிமிஷம் சகவாசம் வச்சதுனால நான் புழுவா இருந்த வந்து பசுக்குட்டி ஆன கண்ணுக்குட்டி ஆன பிறகு எனக்கு என்ன கிடைச்சிச்சு, ஒரு அரசனுடைய மகனா பிறக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த லவமாத்திர சாது சங்கம்னு சொல்றேன் இல்லைங்களா, தூய பக்தர்களுடைய சங்கம் பாருங்க, அவங்களுடைய பிறப்பு எப்படி இருந்துச்சு. புழுவா இருந்தவன் என்ன ஆனா சொல்லுங்க. கண்ணுக்குட்டியா மாறினார். கடைசியா சொல்லுங்க, கடைசியா அவனுக்கு என்ன ஆச்சு? இளவரசன் ஆயிட்டார். இளவரசன் ஆயிட்டார். இளவரசன் ஆயிட்டார் இல்லையா. அதுதான் இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? எவ்வளவு அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் சாது சங்கம், தூய பக்தர்களுடைய சங்கம் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சாது சங்கம், நம்ம அந்த சங்கத்தை விட்டு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். ஏன்னா கெட்ட பழக்கம் சீக்கிரமா வந்துடும், நல்ல பழக்கம் வந்து கஷ்டம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. மாதாஜி, கமலா மாதாஜி 3 ஸ்லோகம் படிங்க. उष्येतां पाण्डुपुत्राणाम् आचार्य महतीं समूं व्यूढां द्रुपदपुत्रेण तव विश्वेन धीमता. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து துரியோதனுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. வராரு அவருக்கு. பாரு உங்க பசங்கள்லாம் வந்து எப்படி வந்து அந்த நம்ம அந்த ஒரு மூவில பாக்குறோம் இல்லையா, திரிசூல அட்டாக் மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா, திரிசூலா ஃபார்ம்ல வந்து அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க இல்லையா மிலிட்ரி ஃபோர்ஸ. அது மாதிரி உங்க பசங்கள்லாம் வந்து பாருங்க எவ்வளவு அளவுக்கு சிறந்த புத்திசாலித்தனமா வந்து அவங்க படைய வந்து நிக்க வச்சிருக்காங்க. அதுவும் துருபதாவுடைய மகன் தான் வந்து தலைவனா இருப்பான் பாண்டவர்களுடைய சைட்ல. அப்படி ஓகேவா. இது மூலியமா அவனுக்கு வந்து பயத்தை தெரிவிக்கிறார். ஓகே, தற்பெருமையும் இருக்கு, பயமும் இருக்கு அவர்கிட்ட. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
இந்த தற்பெருமை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. அவங்களுக்கு எல்லார் மேலயும் சந்தேகம் இருக்கும். சந்தேகம் வந்து சில உறவுகள்ல வந்து நமக்கு என்ன பண்ணும்னா, அந்த நட்பு, அன்பு, பாசத்த வந்து அழிச்சிடும். இல்லையா? நம்ம வந்து சில உறவுல வந்து சந்தேகப்படக்கூடாது. இல்லையா? அவங்க அன்பா இருப்பாங்க. நம்மளும் ஒருத்தர் மேல அன்பா இருப்போம். அவங்கள நம்ம சந்தேகப்பட்டாங்கன்னா, நமக்கு எப்படி மனசு கவலையா இருக்கும். அதனால தேவையில்லாத இடத்துல வந்து சந்தேகம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உறவுக்குள்ள வந்து தற்பெருமை இருக்கக்கூடாது. ஓகேங்களா? மாதாஜி 5 4, 5, 6, 7 ஆ 4 ஸ்லோகம் शूर இருக்கு. महेश्वास भीमार्जुन समायुधे दुर्योधने विराटस्य द्रुपदस्य महारथः दृष्टकेतुश्च केदानं काशीराजस्य वीर्यवान् पुरुजित् कुन्तिभोजस्य शैव्यस्य नरपुङ्गवः युधामन्युश्च विक्रान्त उत्तमौजाश्च वीर्यवान् सोमभद्रो द्रौपदेयाश्च सर्व एव महारथाः अस्माकं तु विशिष्टाय तानि बोधति चोत्तम नायका मम सैन्यस्य संज्ञातं तान् ब्रवीमिति हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. சோ அந்த சேனையில யார் யார் இருக்காங்கன்னு சொல்றாங்க. பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றன. யூயுதானன், விராடன், துருபன் போன்ற மாபெரும் வீரர்கள் உள்ளன. ஓகே, யார் யார் இருக்காங்கன்னு அவங்க பேரை சொல்றாங்க. ஓகேவா? துரோணாச்சாரியருக்கு முன்னாடி இந்த திருஷ்டும்னாலாம் வந்து ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஓகேவா? இருந்தாலும் இதை வந்து அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். ஓகே, அவனுக்கு தெரியும். ஸோ இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனை பார்த்தா பயம். அர்ஜுனன், பீமனுடைய பலம் எல்லாம் இவனுக்கு நல்லா தெரியும் துரியோதனனுக்கு. ஓகே, ஸோ அவங்கள யாருக்கும் கம்பேர் பண்ண மாட்டேன்டான். ஓகே, ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேறு யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருஷ்டகேது 5வது ஸ்லோகத்தில் சொல்கிறாங்க பாருங்க. திருஷ்டகேது, ஷேகிதானா, காசிராஜா, புரிஜித், குஞ்சிபோதா, சைபா இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஹீரோஸ். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சண்டையில் வந்து வின் பண்ணி வந்தவங்க. அவங்களும் இருக்காங்க. அதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா யுதாமன்யு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரேட். அப்புறம் உத்தம ஊஜா, அப்புறம் சுபத்ராவுடைய மகன்கள் இருக்காங்க, திரௌபதியுடைய பையன்க இருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த மாவீரர்கள் இருக்காங்க, அரசர்கள், போர் வீரர்கள் இங்கே இருக்கிறாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து அந்த பிராமணர்கள்ல இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணன் இல்லையா, துரோணாச்சாரியார். அவர்கிட்ட வந்து சொல்றார். ஓகே, இவங்கெல்லாம் இருக்காங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, கடைசி ஸ்லோகத்தில் பண்றாரு பாருங்க. நீங்க வந்து பிராமணர்களில் சிறந்தவர். தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகின்றேன். யார் யார் இருக்காங்க அதை பத்தி உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியர், அஸ்வத்தாமன், விகர்ணன் மற்றும் சோமதத்தத்தின் குமாரனான பூரிஷ்ரவன் முதலியோர் போரில் எப்போதும் வெற்றி காண்பவர்களே. ஸோ ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய படையினர் எல்லாத்தையும் சொல்லிட்டார். பாண்டவர்கள் பக்கம் யாரா இருக்காங்க, இப்போ தன்னுடைய படை பக்கத்துல நம்மளோட யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இவங்க எல்லாம் எப்ப எந்த இடத்துல போனாலும் வந்து என்ன அது வெற்றி தான் கிடைக்கும். ஓகேவா? ஸோ எல்லா வெற்றியும் சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விகர்ணா, அவனுடைய அண்ணனை பத்தி சொல்றாங்க. அஸ்வத்தாமா யாருன்னு பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியனுடைய மகனை பத்தி சொல்றாரு. அதுக்கு அடுத்தது சௌமதத்தா. ஓகே, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்கீலாஸ் அரசனுடைய பையன் தான் புரிஷ்ரவா. ஓகேவா? கர்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுடைய அண்ணன் தான். பட் குந்திக்கு பிறந்தவன் தான். எப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி இல்லையா? ஸோ அது நமக்கு தெரியும் இல்லையா? அதனாலதான் அவங்க வந்து அந்த பையனை விட்டுடுவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து சொல்றார். இவங்கெல்லாம் இருக்காங்க. அது இல்லாம இன்னும் பல பல வீரர்கள், மாபெரும் வீரர்கள்லாம் இருக்கிறாங்க இந்த இடத்துல. எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலரும் உள்ளனர். இங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சுயநலத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்காக உயிரை கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலரும் உள்ளனர். ஓகே, அப்பன்னா என்ன அர்த்தம்? இவங்க நிறைய பேர் இறந்து போயிடுவாங்கன்றத அர்த்தம். இவரே சொல்றாரு.
இல்லையா? யுத்தத்தில் வல்லுநர்களான அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக உள்ளனர். எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ்டா இருந்தாலும் பல பல ஆயுதங்களை வச்சு இருக்காங்க. பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளவுக்கியலாதது. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து 11 அக்ஷகோணிகள் இருக்கு. யாருக்கு? துரியோதன் கேட்டார். ஆனா பாண்டவர்கள் பக்கம் பாத்தீங்கன்னா 7 அக்ஷகோணிகள் தான் இருக்கு. ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் பாதின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு 3/4 அவங்களுக்கு கிட்ட விட இவங்க கிட்ட அதிகமா இருக்கு. ஸோ ஸோ படை அணிவகுப்பின் நுழைவாயிலில் தமது போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இங்க பாருங்க, ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து நையாண்டிய ஒரு மாதிரி டிப்ளமேட்டிக்கா சொல்லுவாங்க இல்லையா? இங்க பாருங்க, நீங்க வளர்த்த பசங்க எப்படி வந்து நின்று இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஸோ தன்னுடைய போர் படையில யார் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? சொல்லிட்டு நம்ம படை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்தது இன்டைரக்டா நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும், தாத்தாக்கு பீஷ்ம பிதாமகாவுக்கு இவங்களுக்கு எல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். துரோணாச்சாரியார் பீஷ்மா எல்லாம் வந்து பாதுகாப்பு நீங்க கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வயசாயிருக்கு இல்லையா? நீங்க எல்லா சைடும் போயிட்டு சுத்தி வளைச்சு இவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்களுக்கு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பீஷ்ம தேவா துரோணாச்சாரியார் இருக்கிறதுனால தன்னுடைய படையில வந்து நிறைய வலிமை இருக்குன்னு நினைக்கிறார். ஏன் அப்படி நினைக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த துயில் உரியும் போது திரௌபதி தாய்க்கு வந்து துயில் உரியும் போது இவங்க 2 பேரும் மூத்தவர்கள், யாருமே ஒண்ணுமே வாயே திறக்கல. ஸோ அதை வச்சு இவர் என்ன நினைச்சாருன்னா, இவங்க நமக்கோசம் தான் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்களுக்கு வந்து இவங்க தனி அன்பு. சின்ன வயசுல இருந்து அவங்க வந்து ஒழுக்கமா இருந்தாங்க. அர்ஜுனன், பீஷ்மா, அப்புறம் எல்லா கலைகள்ல வந்து நல்லா தேர்ந்தெடுத்து கத்துக்கிட்டாங்க. சிறந்தவரா இருந்தாங்க இல்லையா? அதனால எப்பவுமே அவங்க மேல ஒரு பாசம் அதிகம். ஓகே. ஸோ இவர் வந்து அந்த இடத்துல பேசல இல்லையா? ஸோ கண்டிப்பா இவர் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாரு. நம்ம தான் வின் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ். ஏன்னா பீஷ்மா, துரோணாச்சாரியார்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? மாதாஜி 12வது ஸ்லோகம் படிங்க. तस्य सञ्जनयन् हर्षं कुरुवृत्त पितामहः सिंहनादं विनोदोचैः சங்கம் தத்மோ பிரதாபவான். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து துரோணாச்சாரியாருக்கு புரியாதா? பீஷ்ம பிதாமகாக்கு இவன் இப்படி பேசுறத வந்து புரியாதா? அவர் எவ்வளோ பெரியவங்க இல்லையா? அவங்கெல்லாம் பார்த்து வளர்ந்த பையன் தான் இந்த பசங்க இல்லையா? அவருடைய மைண்டை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகேவா? அவனை வந்து எப்படியாவது திருப்திப்படுத்தணுன்றதுக்கோசம் அவர் என்ன பண்றாரு இப்போ? அவருக்கும் தெரியும் நம்ம வந்து வின் ஆக போறது இல்லைன்னு சொல்லிட்டு. யாருக்கு தெரியும்? பீஷ்மாக்கும் தெரியும். ஓகேவா? இருந்தாலும் இவனை வந்து திருப்திப்படுத்தணுன்றதுக்கோசம் தன்னுடைய சங்கு நாதங்களை எடுத்து முழங்கிறாங்க. ஓகேவா? ஸோ முழங்குறாங்க. அட்லீஸ்ட் இந்த ஒரு பெரிய சத்தம் வரும் இல்லையா? அந்த சத்தத்தால அவனுக்கு அட்லீஸ்ட் ஒரு சந்தோஷம் வரட்டும், துரியோதனை எப்படியாவது மகிழ்ச்சியா இருந்துட்டு போட்டோம் விடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நாதத்தை ஊதுறாங்க. ஓகேவா? ஸோ பீஷ்மர் வந்து தன்னுடைய சங்க ஊதுறாரு. ஸோ துரியோதனிடம் உள்ள பரிவினால் அவருக்கு வந்து பாவம், இவருக்கே தெரியும் நம்மெல்லாம் கூட காலிதான், நம்ம சாப்டர் இருக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு இல்லையா? ஏன்னா எதிர்க்கு இருக்கிறது யாரு? ரிஷிகேஷா இல்லையா? கிருஷ்ணர் இருக்காரு. அவருக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவர் எங்க இருக்காரோ அங்கதான் வந்து வெற்றின்றது தெரியும். சரி, எப்படியா போ, நீ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கோ. துரியோதனின் பயந்த உள்ளத்திற்கு ஆறுதல் அளிக்கிறதுக்கோசம் இது மாதிரி சத்தமா ஊதுறார். ஓகே, நம்ம தாத்தா வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாரு தெரியட்டோம்னு சொல்லிட்டு எப்படி சிங்கம் போல வந்து ஊதுறார். ஓகேவா? போரில் விட்டு கொடுக்க போவதில்லை என்று உணர்த்தினார். ஏன்னா அவர் கடமை இல்லையா? கடமைக்கோசம் தான் இங்க வந்து இந்த சைட்ல வேலை செய்யறாரு. அவர் வந்து வாக்கு கொடுத்திருந்தாரு இல்லையா? நான் இந்த அரியணையில யார் உட்கார்றாரோ அவங்களுக்கு வந்து நான் சப்போர்ட்டிவா இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கோசம் இந்த சங்கம் வந்து இங்க ஊதுறாரு. ஆனா அவருக்கு தெரியும் வெற்றிக்கு வாய்ப்பே இல்லடா ராஜான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எப்போ? சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. ஓகேவா? மாதாஜி 13வது ஸ்லோகம். तत सङ्गाच भेयश्च वनपावनक गोमुखाः सहसैवाप्यहन्यन्त शब्दस्तुमुलोऽभवत्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு பின்னாடி சங்கு ஊதிட்டு மத்தங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் என பல இருக்கக்கூடிய
இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாசிக்கிறாங்க. எல்லாம் ஒரே சமயத்துல முழக்கம் போடும்போது அங்க வந்து பெரும் பேரொலி வருது. அது வந்து எப்படி இருக்குன்னா, ரொம்ப பயங்கரமா இருக்குது. அது எதுக்கு பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்க ஏதாவது அதுக்கு முன்னாடியே அந்த இடம் எல்லாம் கிளீன் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? சண்டை நடக்கும் போதுன்னா அந்த இடம் கிளீன் பண்ணி ஏன்னா யாரும் அந்த இடத்துக்கு வரக்கூடாது. ஏன்னா என்ன நடக்கும்? யாருக்கு உயிர் சேதம் ஆகக்கூடாது இல்லையா? பொதுமக்களுக்கு. அதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு வச்சுருவாங்க. இந்த சங்கு நாதங்கள் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஜீவராசிகள் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து போயிடணும். அப்புறம் நாங்க ரெடியா இருக்கோம் உங்கள அட்டாக் பண்றதுக்கு. இதெல்லாம் வந்து ஒரு இண்டிகேஷன்ஸ். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Yes, Mataji. Tata Shvetayurte Mahati Syantane Titau Madhava Pandavaschaiva Divyau Shankau Pradhammatuhu. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா மறு தரப்புல யார் இருக்கிறது? நம்ம கிருஷ்ணர், பார்த்தசாரதி, அர்ஜுனன். அவங்க வந்து வெள்ளை குதிரையை பூட்டிய ரதத்தோட அந்த இடத்துல வராங்க. அவங்களும் என்ன பண்றாங்க? தன்னுடைய தெய்வீக சங்குகளை எடுத்து முழங்குறாங்க. இதுவரையும் பாத்தீங்கன்னா இவங்க பேர் எந்த சங்குக்கும் பேரே சொல்லல இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக சங்குகளை கொண்டு முழங்குறாங்க. அந்த ரத்தம் வந்து யார் கொடுத்தது? அக்னி தேவர் கொடுத்தார் இல்லையா? அந்த ரத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடி இருக்கும். ஓகேயா? ஒரு அதுல வந்து யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஹனுமன் இருப்பார். ஹனுமன் எங்க இருந்தாலும் நமக்கு என்ன கிடைக்கும்? வெற்றி கிடைக்கும் இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுடைய கையில இருக்கக்கூடிய காண்டீப வில்லு வந்து பாத்தீங்கன்னா யாரு கொடுக்குறாங்க? சிவன் கொடுத்தது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் எங்க இருந்தாலும் அவங்களோட யார் இருப்பாங்க? மகாலட்சுமி தாயார். லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க. லக்ஷ்மி தாயார் எங்க இருந்தாலும் மங்களம் இருக்கும் இல்லையா? பகவான் கிருஷ்ணருடைய இருப்பு மட்டுமே எல்லா மங்களையும் அள்ளி தரும். அவரை சார்ந்த அனைத்துமே திவ்யமானவை. இது யார் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் அவங்க வந்து நாராயணி சேனை வேணும்னு கேட்கல. நீங்க எங்களோட இருங்கன்னு சொன்னார். அவர் என்ன சொன்னாரு? நான் எந்த பக்கம் இருக்கிறோனோ நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன். நான் வேணா ஒரு தேரோட்டி பார்த்த சாரதி என்ற வேலையை நான் பண்றேன்னு சொன்னார் இல்லையா? பார்த்த சாரதி வந்து அவ்வளவு அளவுக்கு சுலபமான வேலை இல்லை. டிரைவர் நம்ம சொன்னா நம்மள வந்து மூக்குக்கு மேல கோபம் வரும் இல்லையா? ஆனா அவர் அந்த தகுதியை அந்த பொசிஷனை எடுத்துக்கிட்டு அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கமாவது போனோம்னா அவர் தோள்பட்டை மேல அவர் காலை வச்சுதான் நான் ப்ரெஸ் பண்ணணும். வலது பக்கம் போனோம்னா வலது தோள்பட்டையை ப்ரெஸ் பண்ணுவார். ஓகேவா? அந்த பக்கம் அவர் ரதத்தை வந்து திருப்பணும். ஏன்னா பேசின அந்த சத்தத்துல வந்து யாருக்கும் கேட்காது. அப்புறம் காயமாயிருந்தா கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குதிரைக்கு வந்து கட்டு போடணும், குதிரைக்கு சாப்பாடு போடணும். அது 1, 2 போயிருந்துச்சுன்னா அதை வாஷ் பண்ணி வண்டியை மெயின்டைன் பண்ணணும், குதிரையை மெயின்டைன் பண்ணணும், எல்லாத்தையும் பாத்துக்கிறவரு வந்து கிருஷ்ணர். ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிகுறிகளை வச்சு இவங்கதான் வந்து வின் ஆக போறாங்கன்றது நமக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா? சோ இந்த துருவ மகாராஜாவோட ஸ்டோரி நம்ம பார்க்கலாம். ஓகே. சோ வெற்றியின் அறிகுறிகள் எல்லாம் இவங்க பக்கம் தான் இருக்கு இல்லையா? மாதாஜி 15வது ஸ்லோகம். Janyam Rishikesho Devadattam Dhananjaya Pauram Datmau Mahashangam Bhimakarma Vrukodaraha. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் ஊதின சங்கு பேர் வந்து பாஞ்சஜன்யம். அர்ஜுனன் ஊதின சங்கு பேர் வந்து தேவதத்தம். அதுதான் இந்த ஸ்லோகத்துல இருக்கு. பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷோ. ரிஷிகேஷோன்றது யாரை குறிக்குதுன்னா கிருஷ்ணர். கிருஷ்ணர் ஊதிய சங்கு பேர் வந்து பாஞ்சஜன்யம். தனஞ்சயான்றது யாரை குறிக்குதுன்னா அர்ஜுனனை குறிக்குது. அர்ஜுனன் ஊதிய சங்கு பேர் வந்து தேவதத்தம். பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீம கர்ம விருத்தோகக. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பீமா இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் நல்லா சாப்பிடுவார் இல்லையா? நல்லா சாப்பிடுவாரு. அதனாலதான் வந்து விருக்கோ தரகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இந்த இடத்துல. அவர் ஊதுன சங்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பௌந்திரம். ஓகே. சோ இங்க 3 பேர் சொல்லியிருக்காங்க. பாஞ்சஜன்யம், தேவதத்தம், பௌந்திரம். ஓகே. இதெல்லாம் தெய்வீக சங்குகள். இங்க வரக்கூடிய சப்தம் வந்து தெய்வீக முழக்கத்தை கொடுத்துச்சின்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ பகவானை வந்து ரிஷிகேஷான்னு சொல்றோம். ஏன்னா அவர் எல்லா புலன்களிலும் வந்து அடக்குபவர், புலன்களின் அதிபதி இல்லையா? அவர் தான் வந்து ரிஷிகேஷா. அதனால பகவான் கிருஷ்ணரை வந்து ரிஷிகேஷா. அவர் தான் எல்லாத்துக்கும் உன்னத உரிமையாளா இருக்கார். ஓகே. ஸோ நம்ம புலன்களை எதுக்கு யூஸ் பண்ணணும்? அவருடைய சேவையில அவருடைய திருப்திக்கோசம் நம்ம புலன்களை ஈடுபடுத்தணும். அதாவது கிருஷ்ணருக்கோசம் சமைக்கிறது, கிருஷ்ணருக்கு மாலை அணிவிக்கணுன்றதுக்கோசம் பூ கட்டுறது, அது மாதிரி நம்ம செய்யணும். ஓகே. மாதாஜி 16, 17, 18.
अनन्तविजयं राजा कुन्तीपुत्रौ युधिष्ठिरः नकुलसहदेवस्य सुघोषमणिपुष्पकौ काश्यश्च परमेश्वासः शिखण्डी च महारथः दृष्टधूनौ विराटश्च सात्यकिश्चापराजितः द्रुपदो द्रौपदेयाश्च सर्वश पृथिवीपते सौभद्रश्च महाबाहु शङ्कान्दद्भुः पृथक् पृथक्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது அனந்த விஜயம் சொல்றாங்க இல்லையா? அனந்த விஜயம் என்ற சங்கை யார் ஊதுனாங்கன்னு பாத்தீங்கன்னா யுதிஷ்ட மகாராஜா வந்து ஊதுறாங்க. ஸோ அப்ப நகுலன் சகாதேவா அவங்க என்ன ஊதுனாங்கன்னு பாத்தீங்கன்னா சுகோஷா மணிபுஷ்பகா. நகுலா வந்து சுகோஷாவை ஊதுனாரு, சகாதேவா வந்து மணிபுஷ்பகா என்ற சங்கை வந்து ஊதுனாங்க. முன்னாடி என்ன படிச்சோம்? பாஞ்சஜன்யம், தேவதத்தம், பௌந்திரம். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா அனந்த விஜயம் வந்து யுதிஷ்ட, நகுலா வந்து சுகோசா, சகாதேவா வந்து பாத்தீங்கன்னா மணிபுஷ்பகா. இந்த சங்க தெய்வீக சங்குகளை வந்து ஊதுறாங்க. ஓகே, ஸோ ஊதிட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்றாங்க? காஷி இருக்காரு இல்லையா, அவர் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த ஆச்சாரியர். ஸோ காசிராஜன், வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரனான செகண்டி, திருஷ்டதும்னன், விராடன், வெல்ல இயலாத சாத்தியகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரரான சுபத்திரையின் மகனை போன்ற பலரும் தமது சங்குகளை முழங்கினர். எல்லாருமே இங்க வந்து தன்னுடைய சங்குகளை எடுத்து முழங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிஷிகேஷான்னு பெயர் சொன்னோம், அவருக்கு பார்த்தசாரின்ற பெயர் சொன்னோம், இன்னும் பல பெயர்கள் இருக்கு. அதாவது மதுசூதனா, ஏன்னா மது என்ற அசுரனை வந்து கொண்டதுனால கிருஷ்ணருக்கு மதுசூதனா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசுக்களுக்கு வந்து இன்பம் அளிக்கக்கூடியவர் வந்து கிருஷ்ணர், அதனால அவருக்கு கோவிந்தான் பெயர் இருக்கு. ஓகேவா? வாசுதேவருக்கு பிறந்ததுனால கிருஷ்ணருக்கு வசுதேவான்னு ஒரு பெயரும் இருக்கு. தேவகிக்கு பிறந்ததுனால தேவகி நந்தனா, யசோத மாதாவால வளர்க்கப்பட்டதுனால யசோத நந்தனா. இது மாதிரி பல பெயர்கள் வந்து இங்க இருக்கு. ஓகேவா? நம்ம பார்த்தோம் அர்ஜுனனுக்கு தனஞ்சயா, ஏன்னா ஒரு ஸ்டேஜ்ல அவங்க அண்ணனுக்கு வந்து காசு வேணும் போது அவர் தான் எடுத்துட்டு வருவார். ஓகே, பீமன் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நல்லா சாப்பிடுவார் இல்லையா? அதனாலதான் அவரு விருக்கோதரான்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது ஹிடம்பா என்ற அசுரனை கொன்னுட்டு வருவார் இல்லையா? ஓகே, அப்ப அந்த வண்டி சாப்பாடு இவர் தானே சாப்பிட்டுட்டு அந்த அசுரனை கொன்னுட்டு வருவார். இது எங்க போனாலும் இவர் தான் வந்து வெற்றி அடைவாங்க. ஓகேவா? இந்த சப்தங்கள்லாம் கேட்ட உடனே எல்லாருடைய இருதயத்துல பயம் வந்துருச்சு. ஓகே, ஒரு கொலை நடுங்கிடுச்சு எதிரிகளுக்கு எல்லாருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இதான் வந்து தெய்வீக சங்குகளின் பெயர். ஓகே, ஸோ கிருஷ்ணர் ஊதின சங்கு பெயர் சொல்லுங்க. அர்ஜுனன், தேவதத்தம், யுதிஷ்டர், அனந்த விஜயம், பீமன், பௌண்ட்ரம், நகுலன், சுகோஷம், சகாதேவன், மணிபுஷ்பகம். ஸோ இவங்கெல்லாம் ஊதுனாங்க. பயம் யாருக்கு வந்துச்சு? கௌரவர்களுக்கு. சூப்பர். ஸோ இப்ப பாருங்களேன், அந்த காலத்துல ஒவ்வொரு சங்குகளுக்கும் ஒவ்வொரு நல்ல பெயர் வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப மனுஷனுக்கு பெயரே எப்படி இருக்குது? சுருங்கி இருக்குது இல்லையா? அப்புறம் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து எப்படி கூப்பிடுறாங்க? ரோல் நம்பர் 1, 2 தான் கூப்பிடுறாங்க இல்லையா? ஆமா இல்லையா? நம்ம மாதாஜி. வேலைக்கு போனாலும் ஒரு ஐடி கார்டுல ஒரு நம்பர் போட்டு கொடுக்குறாங்க, ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போனாலும் நம்பர் போட்டு கொடுத்துடுறாங்க இல்லையா? நம்ம நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில பேரை சுருக்கி தான் கூப்பிடுவாங்க மாதாஜி. மாதாஜி. Yes, Mataji. सघोषोदातराष्ट्राणां हृदयानि विवदारयत् नमश्य पृथ्वीं लोप्यनुनादयन्. हरे कृष्ण. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ஊதுனதுனால எதிரிகளுக்கு எல்லாருக்கும் ஒரு கொலை நடுங்கிடுச்சு, பயம் வந்துருச்சு. அதே வந்து பீஷ்மா, துரோணா எல்லாம் ஊதும் போது பாண்டவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை இல்லையா? எந்த ஒரு நடுக்கமும் இல்லை. அவங்கெல்லாம் அந்த பயத்தாலே வந்து செதறி போயிட்டாங்க. பட் பாண்டவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் வந்ததில்லை, பயமும் வந்ததில்லை. ஓகேவா? இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்? யார் ஒருத்தர் வந்து பரமபுருஷ பகவான் கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன இருக்காது? பயம்ன்றதே இருக்காது. என்னதான் ஒரு பெரிய கலவரமே இருந்தா கூட அந்த இடத்துல வந்து பயம் இருக்காது. ஸோ நம்ம யார்கிட்ட தஞ்சம் எடுத்துக்கலாம் சொல்லுங்க?
கிருஷ்ணர் கிட்ட. கிருஷ்ணர் கிட்ட நம்ம தஞ்சம் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பெரிய ஆபத்துல இருந்தும் நம்மள பாதுகாக்க முடியும். ராகே கிருஷ்ண மாரேக்கே மாரே கிருஷ்ண ராகேக்கே. நாம் கிருஷ்ணர் பக்தனா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தர்மம் நம்ம பக்கத்துல இருக்கும். ஓகேவா? அவர் அனைத்து சகாக்களுக்கும் நமக்கு உதவுவார் இல்லையா? சோ கிருஷ்ணர் ஒருத்தரை கொல்லணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை யாராலும் பாதுகாக்க பண்ணவே முடியாது. கிருஷ்ணர் ஒருத்தரை பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னு அவரை யாராலும் கொல்ல முடியாது. அதனால நம்ம யார்கிட்ட தஞ்சம் எடுத்துக்கலாம்? கிருஷ்ணர் கிட்ட தஞ்சம் எடுத்துக்கலாம். ஹரி போல். மாதாஜி. Yes, Mataji. Ata vyavasitan drishtva Radarashtan kapidvajah Praprite satra sampate Tanurutmaya Pandavah Rishikesham tata vakyam Idam aga mahipate. Hare Krishna. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க என்ன சொல்றாரு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த ரத்தத்தோட கொடியில யார் இருக்காங்க, ஹனுமன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? சோ அவர் வில்ல ஏந்தி ரெடியா தனது வில்லை ஏந்தி எய்ய தயாரான மன்னரே அணிவகுக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரரின் மைந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான். இப்ப எல்லாம் ரெடியா தான் வந்துட்டாரு இல்லையா? எல்லா காஸ்டியூம் எல்லாம் போட்டு கையில வில்லு அம்பு எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாரு. வந்த உடனே அங்க யார பார்த்தாரு? கௌரவர்கள், பீஷ்மர், அப்புறம் துரோணாச்சாரியா, திருதராஷ்டிரருடைய பசங்களை பார்த்துட்டாரு. அதனால அவர் என்ன ஆச்சு, மனசு கொஞ்சம் லைட்டா டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அதனால கிருஷ்ணா நீ என்ன பண்ணு, யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க பார்க்கலாம், கொஞ்சம் நடுவுல போய் ரதத்தை விடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ சொல்றாரு. அதுக்கு அடுத்து என்னெல்லாம் நடக்குதுன்றத பார்க்கலாம். ஓகேங்களா? சோ சேனையோர் மத்திய நாளைக்கு போய் விட போறாரு, நிக்கிறாரு. ஏன்னா இப்ப டைம் ஆயிடுச்சு இல்லையா? சோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம். சோ அனுமனுடைய கொடி பாத்தீங்கன்னாலும் அது வெற்றிக்கு அறிகுறி. இது பாத்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஸ்டோரி. இங்க பாத்தீங்கன்னா படுத்துட்டு இருக்கிறது ஹனுமன். ஓகேவா? அவர் வாளை நீட்டி வச்சு படுத்துட்டு இருக்காரு. ஓகேவா? சோ இங்க என்னன்னா யுதிஷ்டருக்கு பீமா, சாரி இந்த இடத்துல பீமசேனன். பீமாக்கு தனக்கு பலம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எண்ணம். ஓகேவா? சோ அவர் நடந்து போயிட்டு இருக்க வழியில தான் இந்த குரங்கு படுத்துட்டு இருக்கும். ஓகே, அது வால் பெருசா இருக்கும். அவர் சொல்வாரு, குரங்கே வால் எடுன்னு சொல்லி, அதெல்லாம் எடுக்க முடியாது, நீ வேணும்னா நீ எடுத்துக்கோ, நான் ரொம்ப டயர்டா இருக்கு, நான் படுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டோம். சரின்னு சொல்லிட்டு இது என்னடான்னு அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி போடலாம்னு சொல்லிட்டு தூக்காரு. ஒரு கையில அசால்ட்டா தள்ளலாம்னு சொல்லுவார். பார்த்தா முடியாது. சரி, நல்லா ஃபுல் ஃபோர்ஸ் வச்சு ஒரு கையில எடுக்கிறாரு, முடியல. சரி, 2 கையை வச்சு யூஸ் பண்றாரு, முடியல. தன்னுடைய ஃபுல் பலத்தை வச்சு யூஸ் பண்றாரு. ஓகேவா? அப்பயும் அவரால் முடியல. அப்பதான் தெரியுது வந்திருக்கிறது யாரு? ஆஞ்சநேயர், ஹனுமன். ஹனுமன், ராம தூதன். சோ நம்ம நம்ம கிட்ட இருக்க விஷயங்களை வச்சு நம்ம கர்வம், நம்ம தான் கிரேட்னு நினைக்க கூடாது இல்லையா? சோ நம்ம அப்படி ஏதாவது இல்லையா? சோ நமக்கு இருக்குது நமக்கு இருக்கிறது கையளவு இல்லையா? அந்த எல்லாருக்கும் நம்மளை விட பலவான்களும் இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சின்ன விஷயத்த வச்சு நம்ம இருமார்ப்போட இருக்கக்கூடாது. சோ நம்ம இங்க இன்னைக்கு நிறுத்திக்கலாம். மாதாஜி நாளைக்கு நம்ம 21ஆவதுல இருந்து படிக்கலாம் மாதாஜி. நாளைக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நன்றி. இதுல ஏதாவது புரிஞ்சிச்சிங்களா? டவுட் இருக்கா? மாதாஜி, அட்டெண்டன்ஸ் லிங்க் லெவல் 1 காமிக்குது மாதாஜி. அதே போட சொல்லிருக்காங்க. அதிலே போடுறதா மாதாஜி? நான் போட்டுக்க, அதை நான் மாத்த சொல்ல, லெவல் 2ன்னு போட சொல்லணும். அவங்க சொன்னாங்க குரூப்ல போட்டாங்க, அதை போடலாம் சொன்னாங்க. அதனால பரவாயில்ல, நான் நோட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒன்னு ரிக்வெஸ்ட், எல்லாரும் ப்ளீஸ் அத பேரோட இந்த நம்பரை கொடுத்துட்டேன்னா நான் அதை நோட் பண்ணிடுவேன். அவ்வளவுதான். தேங்க்யூ மாதாஜி. நீங்க போட்டிருக்க, நீங்க நிறைய பேரோட எல்லாருமே ப்ளீஸ் அந்த பேரோட அது நம்பரே போட்டுடுங்க. ஓகே ஓகே மாதாஜி, ரொம்ப தேங்க்ஸ். அந்த சாம்சங்கிற பிரபுஜியா மாதாஜியை தர, அவங்க மாத்திரம் எவ்வளவு ரிக்வெஸ்ட் பண்ணாலும் பேரு கொடுக்கறதுல நம்பரும் கொடுக்கறதுல யாருப்பா இந்த சாம்சங் பிரபுஜியா மாதாஜியா தெரிய மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. சோ உங்கள் அனைவருக்கும் நன்றி.
வாஞ்சா கல்பத்தருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். जय ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி जय ஜெய். All glories to assembled devotees. जय Hare Krishna. हरे All कृष्णा glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare हरे Krishna. कृष्णा ஸோ பிரபுஸ் மாதாஜி உங்ககிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம். உங்களுக்கு வந்து இந்த சர்வீஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் போடுங்க. யார் யாருக்கு வந்து இந்த காலிங் சர்வீஸ் பண்ணலாம். இப்போ நம்மளே இருக்கோம் இல்லைங்களா, நம்ம இப்போ ஒரு சத்சங்கத்தை இருக்கிறோம், யாராவது ஒரு நாள் வராம இருக்கலாம், அவங்கள நம்ம கால் பண்ணி வாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் ஒரு உற்சாகம், அப்பா கால் பண்ணிட்டாங்க நம்ம போய் அட்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ இப்படிதான் நம்மள ஒருத்தர் பக்தியில வந்து இழுத்துக்கணும். ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு உற்சாகத்தை நம்ம ஒருத்தருக்கு வந்து கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு ஸ்டேஜ்ல தோண்டு இருக்கும்போது நமக்கு யாராவது ஒருத்தவங்க கொடுப்பாங்க. இது வந்து கிருஷ்ணருக்கோசம் நம்ம இந்த சேவையை செய்யலாம். இது எந்த ஒரு சுயநலம் இல்லாம இந்த சேவையை நம்ம செய்யலாம். யாருக்காவது எக்ஸல் எல்லாம் ஒர்க் பண்ண தெரியும்னா எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. நம்ம இந்த சரிங்க அட்டெண்டன்ஸ் மாதாஜி. எக்ஸல் ஷீட் எனக்கு ஒர்க் பண்ண தெரியும் மாதாஜி. ஓகே பிரபு, எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க பிரபு. உங்க சரிங்க மாதாஜி. ஓகே. ஸோ உங்களுக்கு என்ன திறமை, நம்ம கிட்ட என்னென்ன திறமைகள் இருக்கோ அதை கிருஷ்ணருக்கோசம் நம்ம யூஸ் பண்றலாம். ஓகேங்களா. நம்ம இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வாலண்டியர் தான். நம்ம இப்போ கமலா மாதாஜிலாம் வந்து சீனியர் பர்சன். ஓகேங்களா. அவங்கள நம்ம முன்மாதிரியா வச்சுக்கணும். ஓகேங்களா. அவங்கள முன்மாதிரியா நான்லாம் நிறைய நேரம் வைப்பேன். நான் அப்படிதான் நினைப்பேன். அவங்க அவ்வளோ அளவுக்கு சீனியர் பர்சனா இருந்துட்டு ரிட்டையர்ட் பர்சன், ஏஜ்டு பர்சன், அவங்க வீட்டு வேலையும் செஞ்சுட்டு இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சேவை செய்யறாங்க இல்லையா. ஸோ எவ்வளவு அளவுக்கு பொறுமையா, நம்மளாம் யாரோ பட் இருந்தாலும் நீங்க பேரு போடுங்க, நம்பர் போடுங்கன்னு எவ்வளவு அளவுக்கு ஸ்வீட்டா பேசுறாங்க அவங்க இல்லையா. எத்தனை முறை சொல்றாங்க போடாதவங்கள கூட. அந்த பக்குவத்தை நம்ம அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு நம்மளும் இதை வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். ஓகேவா. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும், இதை நம்மளும் கத்துக்கணும். நீங்க சர்வீஸ் பண்ணி சேவையில பண்ணிட்டே இருந்ததுல நம்ம இந்த பக்தர் சங்கத்துல இருப்போம். அப்ப வந்து ஜபம் வந்து நம்ம நல்லா பண்ணணும். நாளைக்கு வந்து பிரபாகரன் பிரபு தான் லீட் பண்ண போறார். ஓகேங்களா. அவர் வந்து 5:15 மணிக்கு வந்து ஷார்ப்பா வந்து ஜாயின் ஆயிடுவாரு. அவர் வந்து நாமஸ்மரணம் பண்றதுக்கு பொறுப்பேற்றுட்டு இருக்கார். அது மாதிரி ஒருத்தர் ஒரு சின்ன பொறுப்பை எடுத்துக்கிட்டு நம்ம லீட் பண்ணலாம். ஓகேங்களா. ஸோ நம்ம கிருஷ்ணர் சேவையை பண்ணலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. உங்களால என்ன முடியுமோ சின்ன சேவையை நீங்க எடுத்துக்கோங்க. எல்லாருமே வாலண்டியா தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இங்க. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் உங்களுக்கு பிங் பண்ணிருக்கேன் மாதாஜி. பிரபு எனக்கு சரிங்க பிரபு, நான் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க பிரபு. சரிங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி. தேங்க்யூ எவ்ரி ஒன். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஓகே. என் பண்ணிக்கிறேன்.